Very good morning to each and every one of you here with us today. Just before we get started, I would like to express my gratitude to all of you who has generously helped us to make this event come together smoothly. I welcome everyone. I welcome our chief guest, Mr. Suresh Mariasalvam sir, who is having 25 years of experience in industry and society of development sector, and 8 years in academia teaching humanities and management subjects. It's a pleasure for us to have such a great personality among us. I welcome you, sir, once again. I welcome our another chief guest, Mr. Mahendran Rajaram, who is contributing in social development sector for about 26 years. His contribution in disaster risk reduction, emergency management, and climate change adoption, child rights and school education is huge. We all are keen to hear from you, sir, about your journey, knowledge, success mantras from you, sir. I welcome. I welcome Madam Shubha Raghavan. She's working as a C4B consultant, UNICEF Chennai, and she's very passionate in social work and having 20 years of experience working with children, youth, and community development. I welcome everyone. I welcome our principal, Dr. Ilambaruthi, who is continuously supporting us in all the aspects of education and extension activities. I welcome you, sir. I welcome all the faculty friends of SMS College of Arts and Science. And last but not the least, I'm very happy to welcome all the participants to this wonderful webinar. Now I call upon Madam Shubha Madam to talk a few words about this webinar. Thank you. Welcome you all once again to this wonderful day. Thank you very much. Thank you, Kokula Madam. Thank you, Ilambaruthi sir, Principal sir of SMS College. Thank you very much for reaching out to UNICEF and and I would like to recall our communication specialist, Mr. Sugato Roy, and he has also been influential to make this event happen today. So I thank UNICEF as well as SMS College for reaching out this webinar. Students, very good morning. This is going to be a very, very interesting session for you. It will be like a bilingual for you. Maybe presentation will be in English. We will be doing both in English as well as Tamil. So whenever there is a clarification, you can actually ask us. There is no right or wrong question in this webinar. This is entirely going to be a learning for you. And I'm very happy on a Saturday morning, there are more than 100 students are on this webinar today. So I would like to start with the webinar with a small note, introductory note. On August 2021, you would be wondering, there was a report gave a red alert, code red for humanity. The IPCC says the planet to warm by 1.5 degrees Celsius in all growth scenarios over 20 years. So it declared a code red for humanity. And the report also says emission of greenhouse gases from human activities are responsible 1.1 degree Celsius warming since 1900. So you must be wondering, as a student, why this topic, why climate change has to do with children and youth? Why are we really learning this today? You know, according to the Convention on the Rights of Child, CRC, there are 4 rights have been declared: right to survival, right to protection, right to development, and right to participation. You can all learn about these CRCs on Google. But to give you a shot, like, what is survival rights? Survival means it's nothing but good food, good nutrition, good shelter, surrounding environment, good health, air and water. Okay, all this is fine. How climate change is impacting children and youth is one of the major concern topic today. So in this webinar today, you all will be learning from Dr. Suresh Mariasalvam and Mr. Mahendra Rajaram,
what is climate change, how it is really important, how it is really affecting children, and what is the role of youth today? And as a role of youth, you are the change maker, or you are the change agent for the upcoming generation. So with this introductory note, I would like to give this session or welcoming session to Dr. Maria Silvam sir and Dr. Mahendran sir. Thank you very much. Thank you, Gokila ma'am. Thank you, Subha ma'am. Good morning, Mahendran sir. Dear students, participants, it's my pleasure. Good morning. Good morning. It's my pleasure to present among young group, rather talking. I am interested more in listening. Because we ended with mobile phones, you are starting with mobile phones, smartphones. So your way of getting information is more effective than we spent our whole life in searching for books in the libraries and pages and carrying all the ways and Xerox centers and all that. Now everything is in your fingertip. But other than that, so there are so many factors which are happening around us. And it's our responsibility to give the key points which you can use for searching. So mulusumey nadu vandu ungala eduthu pomuda bali kaati inge namma nikkirom ini poga vendiya paadhiyila idella irukudhu inimel neenga idha paathukonu appdin solla poradha indha session adhaal naanga vandu ipo sonna mari 20 varsha irundhaanga 25 varsha irundhaanga naanga 25 varsha endradhu ungalku 5 varshathula mudinjirum. So that is what is life is all about. So every time a generation is getting into a new technology, ரெண்டு விஷயம் நடக்கும். ஒரு புது இது நடக்கும்போது நல்லது நடக்கும், பட் அதனுடைய பாதிப்புகளாக இம்பாக்ட் அப்படிங்கிறதுல அதனுடைய பாதிப்புகளாக சில விஷயங்கள் நடக்கும். பிளாஸ்டிக் இல்லாமல் இன்னும் இருக்க முடியாது. பிளாஸ்டிக் ஒழிச்சிடலாம், பிளாஸ்டிக் ஒழிச்சிடலாம் பேசுகிறோம். பிளாஸ்டிக் இல்லாமல் இருக்கிற கம்ப்யூட்டர் அவர்கள் இதுவும் பிளாஸ்டிக் தான். இது இல்லாமல் பிளாஸ்டிக் இல்லாமல் இருக்க முடியாது. பட் என்ன செய்யணும், நம்ம வந்து உற்பத்தியிலேயே வந்து நம்ம ரொம்ப கவனம் செலுத்துறோம். வி ஆல்வேஸ் லுக் இன் டு ஹவ் வி கேன் ப்ரொடியூஸ் மோர் அண்ட் கெட் த லைஃப் ஈஸியர். We don't think how we can safely dispose without affecting the cycle of nature. This is what is very, very important. இங்கே தான் பிரச்சனை வரும். ஸோ டெக்னாலஜி வர்ற வரைக்கும் எல்லாம் அப்படி பட்டனம்லாம் வந்துடும், போய்டும், எல்லாம் ஃபோன்லாம் ஒரு காலத்தில் எனக்கு தெரிஞ்சு எனக்கு 30 வருஷம் வரைக்கும் வீட்டில் ஃபோன் கிடையாது. யார் வீட்டிலேயே ஃபோன் இருக்கும், ஊர்லேருந்து அமெரிக்காலேருந்து யாராவது கூப்பிட்டாங்கன்னா சொல்லிவிடுவாங்க. ஸோ நம்ம போய் அங்கே வெயிட் பண்ணணும், கூப்பிடுவாங்க கூப்பிட மாட்டாங்க தெரியாது, ஹோல் நைட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஹலோன்னு சொன்னால் கட் ஆகிடும். அதுக்கு 6 மணி நேரம் வெயிட் இந்த காலம்லாம் போய் இப்போ எடுத்தவொடனே மூஞ்சிக்கு நேரம் பார்த்து சட்னி பண்ணேன் சாம்பார் பண்ணேன்னு பேசிட்டு இருப்பேன். ஸோ லைஃப் ஹஸ் கம் டு தட் லெவல் தட் கம்யூனிகேஷன் ஹஸ் பிகம் ஸோ ஈஸி. பட் ஹவ் எஃபெக்டிவ் ஆர் யூசிங் இட், தட் இஸ் வேர் யூட்டிலிட்டிங்கிறதுல தான் நம்மளுடைய என்ன சொல்றது பயன் சமுதாயத்துக்கான பலன் அதில் தான் கிடைக்கும். ஸோ நீங்களாம் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருக்கிறீங்க லைஃப்ல, யூ ஹவ் காட் அ லாங் வே டு கோ. உங்களுக்கு ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஒன்னு, யூ ஹவ் டு டேக் கேர் ஆஃப் யுவர் செல்ஃப். The campus is nothing but a mini model. The campus is nothing but a mini model of a community. So people from different sorts of areas, people vevera irupanga, vevera language pesuvanga. So ella serndu mudhal mudhalla oru samuga thandai varakudiya oru campus onnu. So anga vandu ungaloda kalviya kattukkoringa. Kalvi endradhu neengal poga vendiya paadhaiku oru vilakku. ஏன்னா கல்வியெல்லாம் வேலை தேடுறதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் கல்வி என்பது நம்ம வந்து நம்ம செல்ல போகிற வாழ்க்கையின் ஒரு விளக்கா எடுத்துட்டு அதுல ஒரு பகுதியா வேலை நம்முடைய சர்வைவலுக்காக. ஸோ தட்ஸ் ஹவ் வி ஹேட் டு லுக் இட். ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, டிகிரி முடிச்சா உடனே வேலை கிடைச்சா உடனே லைஃப்ல செட்டில் ஆகுறது அப்படியே இருக்கிறோம். ஹவு மச் வி ஆர் யூசிங் அவர் எஜுகேஷன் டு த கம்யூனிட்டி, நம்பர் ஒன். நம்பர் டூ, யூ காட் எ பிக் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் டேக்கிங் திஸ் வேர்ல்ட். உங்களோட அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது ஆரம்பிக்கும். ஸோ எவ்ரி மினிட் இஸ் யூஆர் ரெஸ்பான்சிபிள் ஃபார் டூ திங்ஸ், டேக்கிங் கேர் ஆஃப் யுவர் செல்ஃப் அண்ட் கீப்பிங் த அர்த் இன்டாக்ட் அண்ட் கிவ் பேக் டு த நெக்ஸ்ட் ஜெனரேஷன். ரெண்டு விஷயம் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல ஏன் இதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம், ஸோ இப்போ கொஞ்சம் நம்ம கொஞ்சம் எல்லாம் மியூட் பண்ணிடுறீங்களா? மைக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பார்த்து மைக் மியூட் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரியாம இருக்கும், பின்னால பேசிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் மியூட் பண்ணுங்க ப்ளீஸ். ஓகேவா ஸ்டூடண்ட்ஸ், கைண்ட்லி அன்மியூட். பிரியதர்ஷினி, பிஎஸ்சி சிஎஸ்.
Can you get the screen over here? Yes, sir. Okay. Right. So this is what the topic given to me. And this is the first time they are all listening to child climate change, sir. So Maria Selvan sir, even meeta avangala climate change pathiye therinjikraangaendradhu dhaan enoda understanding from the college. Yes, so, yes, yes. I also understood that. Adhanal dhaan na konjam romba light ave vechirukuren. Okay. Now, understanding climate change and why is it important? This is what the topic given to me. முதல்ல வந்து நம்ம கிளைமேட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கிளைமேட்டுக்கும் வெதருக்கும் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாதான் நம்ம மேற்கொண்டு பார்க்க முடியும். குயிக்கா போயிடுறேன். மகேந்திர சார் நிறைய நேரம் கொடுக்கணும். அவர் ரைட்ஸ் பேசுறார். பட் ஐ வில் கிவ் தி பேசிக்ஸ். குயிக்கா கிளம்புறேன். சோ சார் யூ கண்டினியூ சார், நோ இஷ்யூஸ். ஓகே. சோ கிளைமேட் இஸ் அக்ரிகேட்டட் பேட்டர்ன் ஆஃப் வெதர், மீனிங் ஆவரேஜஸ், எக்ஸ்ட்ரீம்ஸ், டைமிங், ஸ்பேஷியல். சோ கிளைமேட்ங்கிறது ஒரு ஜியோ பொலிட்டிக்கல், அதாவது ஒரு தட்பவெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தட்பவெப்பநிலை. இந்த நார்த் போல் வட துருவம் அப்படின்னா தென் துருவம், துருவங்களில் வந்து குளிராக இருக்கும், நடுவில் வந்து சூடாக தான் இருக்கும். கிளைமேட் தான் அப்படி தான். இந்தியானா இப்படி தான் இருக்கும், சூடாக இருக்கும். அமெரிக்கானா இப்படி இருக்கும், கனடானா இப்படி இருக்கும், ரஷ்யானா இப்படி இருக்கும், இந்த சீசன்ல இப்படி இருக்கும் அப்படிங்கிறது அந்தந்த நேச்சருக்கு ஏற்ற மாதிரியான, அந்தந்த இயற்கைக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விஷயம் எப்போ இருக்கக்கூடியது கிளைமேட். வெதருங்கிறது அன்றைய டைம்ல நம்ம தேடுகிற, நம்ம இருக்கிற நேரத்துல இருக்கக்கூடிய ஒரு தட்பவெப்பநிலை வெதர்ன்னு சொல்றோம். இன்னைக்கு வெதர் எப்படி இருக்கு, வெளியே போலாமா, வெதர் எப்படி இருக்குன்னு கேட்கறோம். வெதருங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். கிளைமேட்டுங்கிறது ஒரு பேட்டர்ன். இந்த இடத்துல வந்து ஏப்ரல் மே ஜூன் வந்து வெயிலா இருக்கும், ஜூன் ஜூலை ஆகஸ்ட் கொஞ்சம் மழை வருவதற்கான சாத்தியங்கள், ஸ்ப்ரிங் இருக்கும். செப்டம்பர்ல இருந்து மழை வரும், செப்டம்பர்ல இருந்து நவம்பர் வரைக்கும் மழை காலம், அப்புறம் குளிர் காலம் அப்படிங்கிறது பேட்டர்ன் எப்பயுமே. வேற அதுல மாறுதல் வர்றதுங்கிறது வெதரை பொறுத்து, ஹாட்டா இருக்கலாம், கோல்டா இருக்கலாம், கிளவுடியா இருக்கலாம், ஹியூமிடா இருக்கலாம், ட்ரிசில்ஸ் இருக்கலாம், ஸ்னோஃபால். ஆனா மனித வாழ்க்கை என்பது எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் எப்படி கொடுத்துருக்குமோ அதுக்கேற்ற மாதிரிதான் நம்ம சொல்லணும். நம்ம பழமொழிகள்லாம் சொல்றோம் இல்லையா, ஆடிப்பட்டம் தேடி விதை, இந்த மாசத்துல விதைக்கணும், இந்த மாதத்துல அறுக்கணும், இந்த மாதத்துல அறுவடை பண்ணணும், பொங்கல் அப்போ வந்து அறுவடை பண்ணி நம்ம நன்றி செலுத்துறோம். ஸோ நம்மளோட சமுதாய அமைப்புகளும் அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களை தான் நம்ம வந்து செஞ்சு. அதே மாதிரிதான் ஒவ்வொரு கம்யூனிட்டியும் ஆந்த்ரோபாலஜின்னு ஒரு சப்ஜெக்ட், ஆந்த்ரோபாலஜிங்கிறது ஒரு சமூகத்தின் வாழ்க்கை முறைகளை வந்து பதிவு பண்றது ஆந்த்ரோபாலஜி. ஸோ நம்மளுடைய சமூக முறைகளை பார்த்தீங்கன்னா நாலு சீசனா இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய நிலத்தை வந்து அஞ்சா பிரிச்சிருக்கிறோம், முல்லை, மருதம், நெய்தல், பாலை, குறிஞ்சி அப்படின்னு அஞ்சு வகையா பிரிக்கும். மலை, மலை சார்ந்த இடம், கடல், கடல் சார்ந்த இடம், விவசாய நிலங்கள், பாலை நிலங்கள், பொதுவான வெளிகள் அப்படிங்கிறதுல நம்ம அஞ்சு வகையா பிரிச்சு வச்சிருக்கோம். அந்த அஞ்சு வழிகளில் எந்த மாதிரியான விவசாயம் பண்ணணும், எப்படி இருக்கணும். இப்போ கடல், கடல் சார்ந்ததுல மீன், மீன் வளங்கள், மலையில மலை சார்ந்த பழங்கள், பூக்கள். ஸோ அது வந்து தமிழர் பண்பாட்டிலேயே நமக்கு அது மாதிரியான விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க, ஆராய்ச்சி பெரியவங்க செஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம டெக்னாலஜி வரும்போது டெக்னாலஜி மூலமா தான் நம்ம எல்லாத்தையும் உணர்ந்து பார்த்துட்டுருக்கோம். பட் அவங்க வந்து இயற்கையோட வாழ்ந்து இயற்கையோட இருந்து வான சாஸ்திரங்கள்லாம் அந்த காலம்லாம் நிறைய புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இப்படிதான் இருக்கும் பேட்டர்ன்கிறதுல மாற்றங்கள் இல்லாமல் வாழ்ந்தது. ஏன்னா அப்பெல்லாம் வந்து டெக்னாலஜி கிடையாது, ஒரு தொழில்நுட்பம் இல்லாமல் எந்த இடையூறும் இல்லாமல் இயற்கையாக பார்த்து அது வேலையை பார்த்துக்கிறது மனுஷன் பார்த்துக்கணும். இப்போ இந்த டெக்னாலஜி வர ஆரம்பிச்சதோ தென் இந்த கிளைமேட் சேஞ்ச் மீன்ஸ் ஆல்டர்ட் பேட்டர்ன்ஸ். ஸோ அந்த பேட்டர்ன் வந்து எப்போ சேஞ்ச் ஆகுதுன்னா சின்ன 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 டெக்னாலஜிகள் வந்து இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ மனிதனாக இருந்தால் கார்பன் ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்து ஆக்சிஜன் ரிலீஸ் பண்ணுது. திஸ் இஸ் ஆஃப் பேலன்சிங். இது பயோடைவர்சிட்டியுடைய தத்துவம். வெரி சிம்பிள், என்ன நிறையா சொல்லலாம். பயோடைவர்சிட்டியோட தத்துவம் இது. இப்போ இதில் என்ன ஆகுது, மனிதர்களோட பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, மக்கள் தொகை ஜாஸ்தி ஆயிடுச்சு, மரங்களை குறைச்சிட்டோம், டிஃபாரஸ்ட்ரேஷன், எங்கள் மரம் வெட்டிட்டு இருக்கிறோம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தொழிற்சாலைகள் ஏக்கத்து பெருகிடுச்சு, ஸோ கார்பன் டை ஆக்சைடு நிறையிட்டு இருக்கு. வாகனங்கள் அதில் விடக்கூடிய புகை, அதில் வரக்கூடிய, அப்போ என்னென்னா கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகம் ஆகும் பொழுது காற்றினுடைய மாசு, அதனுடைய ஹியூமிடிட்டி, அப்புறம் திக்னஸ் ஜாஸ்தி ஆகும்போது இயற்கையை செய்ய வேண்டிய வேலை வந்து டிஸ்டர்ப் ஆகுது. நேச்சுரலி மழை பெய்யும் போது மழை பெய்யாது, எப்போ பெய்யணுமோ அப்போ, எப்போ பெய்யக்கூடாது அப்போ பெஞ்சு அறுவடையெல்லாம் கெடுக்குது. அப்போ ஹியூமன் இப்போ வந்து ஃபுட் செக்யூரிட்டி வருது, ஃபுட் செக்யூரிட்டி வரும்பொழுது மனிதர்களுக்குள்ள பிரச்சனைகள் வருது, சோசியல் அண்ட்ரஸ்ட் வருது, அடிதடி சாப்பாட்டுக்கு. எப்போ வந்து ஒரு சமூக பிரச்சனைகள் வருதோ அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் சோசியல் அண்ட்ரஸ் சமூகத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருது. இது வந்து தொடர்ச்சியாக ஒன்று பார்த்து ஒன்று வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதனால தான் வந்து என்ன மாதிரி டெக்னாலஜி வந்தாலும்
என்னுடைய கால தட்ப வெப்பநிலையை மாறாத அளவுக்கு நம்ம எந்த மாதிரியான வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். அதில் உங்களுடைய பங்கு என்ன, குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படுது? ஏன்னா குழந்தைகளை பத்தி நம்ம ஏன் பேசுறோம்னா அவங்களுக்கு தான் வந்து அடுத்த பொறுப்பு இருக்கு. நீங்க இளைஞர்கள் இருக்கீங்க, இப்ப நீங்க எடுத்துட்டு போகப்படுங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பெரிய பொறுப்பு, நீங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கணும், அவர்களை பாதுகாக்கணும், சைல்டு ரைட்ஸ், சைல்டு ப்ரொடெக்ஷன், சைல்டு வெல்ஃபேர். அவங்க நல்லா இருந்தா தான் அவங்க வந்து உங்கள்கிட்ட பொறுப்பு வாங்கிக்குவாங்க. அவங்க ஒரு ஒரு நியூட்ரிஷன் இல்லாமல், சரியான சத்துணவு இல்லாமல், ரொம்ப வந்து உடல் வந்து ஒரு ஒரு சரியான சரிவிகித உணவு இல்லாமல் அவர்கள் ரொம்ப வீக்காக இருந்தாங்கன்னா மறுபடியும் அதனால நிறைய பிரச்சனைகள் வரும். அவங்கள சரி கட்டுறதே எனக்கு நேரம் சரியாது. ஸோ அவர்களுக்குரிய உரிமைகளையும் அவர்களுடைய பாதுகாப்பையும் அவர்களுடைய கல்வியையும் அவர்களுக்கு வேண்டிய மருத்துவத்தையும் கொடுத்து அவர்களை எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வச்சுக்கிறோமோ, இப்போ நீங்கள் செய்கிற வேலையை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது ரியலைஸ் மாதிரி வேலை ஈஸியாக முடியும். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். So climate change is the change in our patterns that are occurring because of increase in Earth's average temperature, also known as global warming. Climate change may result from both natural and human causes. Through human causes appear to be increasing. இயற்கையாகவும் நடக்கலாம், மனிதர்களாலும் நடக்கலாம். So the unprecedented human developmentங்கிறது, climate change threatens unprecedented human development reveals, 2007 முதல்ல கியோட்டோ புரோட்டோல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த சுனாமி முடிஞ்ச உடனே சுனாமியினால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தாண்டி இயற்கை பேரிடர்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கியோட்டோ புரோட்டோகால் படி இந்த கிளைமேட் சேஞ்சில் தான். ஹியூமன் சாலிடாரிட்டி இன் எ டிவைடட் வேர்ல்ட் ப்ரொவைட்ஸ் அ ஸ்டாக் அக்கௌண்ட் ஆஃப் த்ரெட் போஸ்ட் பை குளோபல் வார்மிங். இட் ஆர்கியூஸ் தட் தி வேர்ல்ட் இஸ் ட்ரிஃப்டிங் டுவர்ட்ஸ் அ டிப்பிங் பாயிண்ட், முனையை பார்த்து போயிட்டு இருக்கு, தட் குட் பிளாக் த வேர்ல்ட்ஸ் போரஸ்ட் கண்ட்ரிஸ் அண்ட் தியர் போரஸ்ட் சிட்டிசன்ஸ் இன் அ டவுன்வர்ட் ஸ்பைரல், leaving hundreds and millions of facing malnutrition, water scarcity, ecological threats and a loss of livelihoods. இப்ப ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்ப நடக்கிற விஷயம் எடுத்துக்கோங்களேன். இப்ப தலிபான்ஸ் வந்து இப்ப ஆப்கானிஸ்தான் குடிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து அந்த மலைப்பகுதிகள் வந்து இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாம் இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பாத்துருப்பீங்க, ரெண்டு பேர் அந்த எப்படியா ஓடுற பிளேன்ல 40,000 feet உயரத்துல பறந்தா எவ்வளவு குளிரா இருக்கும், நம்ம 1,000 feet தாங்க முடியாது. 40,000 feet இருந்தாலும் அதில் எப்படியாவது பொழைத்து அப்படி நம்ம போய் சேர்ந்துட மாட்டாங்க. நப்பாசையில் எத்தனை பேர் இந்த பிளேன்ல ஏறி கீழே விழுந்தா நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ அதில் பெரியவங்களுக்கே அந்த மாதிரியான ஒரு கஷ்டம். இந்த குழந்தைங்களை நினைச்சு பாருங்க, குழந்தைகளையும் பெண்களையும் அழைத்து கொண்டு அந்த கணவாய் வழியாக ஓடுகிற அந்த அகதிகள், இந்த ரெஃப்யூஜிஸோட நிலைமையை கொஞ்சம் யோசிப்பாருங்க. அதில் இருக்க குழந்தைகள் என்ன பாடுபடுவாங்க, அவர்களுக்கு வந்து என்ன என்ன அவர்களுடைய தப்பு, எதுவுமே இல்லை. ஆனாலும் அவர்கள் பாருங்க, இன்னைக்கு வந்து என்ன எங்க போறோம்னு தெரியாம எந்த இடத்துக்கு போறோம். இப்ப சிரியா எடுத்துக்கோங்க, நீங்க பாத்துருப்பீங்க ஒரு போட்டோ, அந்த ஐநா யூஎன் ஆபீஸ்லயே அதை போட்டோ போட்டு காமிச்சாங்க. சோ அந்த குழந்தை வந்து கடல் கரையில ஒதுங்கி இருந்து போட்ல இருந்து கேப்சிஸ் அந்த போட்ல இருந்து விழுந்து அந்த கடல் ஓரத்துல ஒதுங்கி கிடந்த குழந்தை. ஏன் குழந்தைகள் ஏன் பாதிக்கப்பட வேண்டும், அவங்களுக்கு என்ன தப்பு பண்ணாங்க, ஏன் அந்த மாதிரியான சூழ்நிலை வருவதற்கு முன்னாலே நாங்களும் தடுக்கக்கூடாது அப்படிங்கறதுதான் நீங்க இன்னைக்கு சிந்திக்க வேண்டிய கருத்தாக நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு ஹியூமன் இன்ஃபுளுயன்ஸ் வாஸ் இன்ஃபார்ம் கிளைமேட் 1850 1900 வரைக்கும் ஷோயிங் அப்சர்வ் டெம்பரேச்சர்ஸ் அண்ட் கம்ப்யூட்டர் சிமுலேஷன். இந்த காலநிலை மாற்றங்களை பதிவு பண்ணிட்டே வந்ததுல நீ எப்படி ஆக போது 2020 அப்பயே 1950 போட்டிருந்தாங்க, ஒரு ஒரு சிமுலேஷன் எழுதினாங்க. இப்படிதான் நடக்க போகுது, இப்படிதான் வந்திருக்கணும், இப்படிதான் இருந்திருக்கணும். இந்த 0% இருக்கணும், சூரிய ஒளி வந்து நம்மளை வந்து சூடுபடுத்திட்டு திரும்பி போகணும். பட் என்ன ஆயிடுச்சு, 1900 இந்த பக்கம் வரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான டெக்னாலஜிஸ் வந்தா, நான் சொல்றது ஸ்டீமும் எலக்ட்ரிசிட்டியும் வந்த நேரத்துல, அதுக்கப்புறம் டிஜிட்டல் வந்துருச்சு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. ஸோ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்க சிமுலேட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல, இந்த டார்க் ப்ளூ கலர்ல. அது பாருங்க, சைமல்டேனியஸ்லி அப்சர்வ் பண்ணதும் அது கொஞ்சம் அதை விட ஜாஸ்தியாக தான் இருக்கு. ஏன்னா டெக்னாலஜி எவ்வளோ இன்க்ரீஸ் பாருங்க, எல்லாம் மேலே வந்துருக்கு தான். இண்டஸ்ட்ரியல் டெக் ரெவல்யூஷன் நடந்த நேரம் இது முடிஞ்சு இங்கே ஒரு சிமுலேட்டட் ஹியூமன் நேச்சுரல் ஃபேக்டர்ஸ் இங்கே ஒன்று. ஸோ இன்னொரு முக்கியமான ரிப்போர்ட் இப்போ ரீசெண்டாக வந்த நேற்று வந்து ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா, அந்த காம்பவுண்ட் இம்பாக்ட் ஆஃப் எக்ஸ்ட்ரீம் வெதர் ஈவெண்ட்ஸ் அண்ட் COVID-19. இது வந்து கிளைமேட் சென்டர் ஆஃப் இன்டர்நேஷனல் ஃபெடரேஷன் ஆஃப் ரெட் கிராஸ் அண்ட் கிரசன்ட் அப்டேட் ஆஃப் த நம்பர் ஆஃப் பீப்புள் ஆஃப் அண்ட் லுக் அட் த ஹியூமானிட்டேரியன் இம்ப்ளிகேஷன்ஸ் இன் செல் பார்த்தீங்கன்னா, ஒரு மில்லியன்கிறது 1,000,000, மேபி 13 crore இருக்கும் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது இறந்துட்டாங்க உலகம் முழுவதும். அட்லீஸ்ட் 17,242
433 யூனிக் ஈவெண்ட்ஸ்னால கோவிட்னால இருந்தது போக இந்த கிளைமேட் சேஞ்சும் கோவிட் சேர்ந்ததுனால இருந்தவங்க இவ்வளவு இருக்கிறாங்க. அடிஷனல் சேலஞ்ச் ஆஃப் ப்ரிப்பேரிங் ஃபார் அண்ட் ரெஸ்பாண்டிங் த டிசாஸ்டர்ஸ் டூரிங் த பேண்டமிக். இப்போ மக்கள் இந்த மாதிரி இடங்கள்ல அகதிகளா இருக்கிறாங்க, இல்ல வந்து வேலை இல்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு சோசியல் டிஸ்டன்சிங் பண்ண முடியாது, அவங்களுக்கு அடிப்படையான உணவு கிடைக்கல, அடிப்படையான ஈவன் மாஸ்க் கூட கிடையாது, ஹேண்ட் வாஷிங் பண்ண முடியும், வீடே இல்லையே, எங்க இருக்காங்க, ரோட்ல இருக்கிறாங்க. பெரும்பாலான மக்கள் பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு டூரிங் ஏற்கனவே சேலஞ்ச், அது பெரிய நமக்கு ஒரு பெரிய சவால். அது நேரத்தில் இந்த பேண்டமிக் சமயத்தில் எல்லாம் லாக்டவுன் பண்ணி வெளியே வரக்கூடாதுன்னு வச்சுட்டோம். அப்புறம் கோவிட் 19 கிளைமேட் எக்ஸ்ட்ரீம்ஸ் ஹேட் சிவியர் சிவியர் அண்ட் ஸோ டூரிங் த பேண்டமிக். அப்புறம் வந்து சைமல்டேனியஸ் இம்பாக்ட்ஸ் அண்ட் லைவ்லிஹுட்ஸ் கிரியேட்டிங் காம்பவுண்ட் இம்பாக்ட்ஸ். உங்களுக்கு தெரியும் வேலை இல்லாமல் வேலை இழந்தவங்க எவ்வளோ பேர், எவ்வளோ பேர் காலேஜஸ் இல்லை, ஸ்கூல்ஸ் இல்லை, ஹாஸ்பிட்டல்ஸில் இடம் இல்லை, மக்கள் எல்லாம் அடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு இன்ஃபார்மல் செக்டர் குறிப்பாக முறைசாரா தொழில் செய்வோர் லைக் ஆட்டோ டிரைவர்ஸ் மாதிரியோர், கார்பெண்டர்ஸ், வெல்டர்ஸ், கூலி வேலை செய்வர்கள் அந்த மாதிரி அவங்களுக்குலாம் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு நிறைய பேர் மன அழுத்தத்திலே இருந்தாங்க. டிஃப்ரென்ஷியேட்டட் நீட்ஸ் அண்ட் இம்பாக்ட்ஸ் ஆஃப் த மோஸ்ட் வல்னரபிள் ஆர் நாட் அசஸ்ட். ஃபுட் செக்யூரிட்டி வாஸ் அ த்ரெட். மென்டல் ஹெல்த் தான் ரொம்ப எல்லாரும், எனக்கு தெரிஞ்சு என்னுடைய தகப்பனாரே அந்த இதில் தான் இருந்துட்டாரு. நான் ரொம்ப வெளியே போக முடியல, ப்ரெஷர், ஸோ ரொம்ப ரெஃபெக்ட், ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஆயிடுச்சு. சர்வீசஸ் லைக் ஹெல்த் அவங்களுக்கு செக்கப் போக முடியல, டாக்டர்ஸ் போக முடியல, எஜுகேஷன் பாதிக்கப்பட்டது, பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் வாஸ் கம்ப்ளீட்லி ரேஷன் ஷாப்லாம் முடிந்தது, கவர்மெண்ட் கொண்டு வந்து கொடுக்குறேன் நாங்கள், கடைகள்லாம் ஃபிக்ஸ்டு நேரத்தில் திறந்துருப்போம், அந்த நேரத்தில் நீங்கள் மற்ற வேலைகள் இருந்தால் போயிருக்க முடியாது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் பர்டிகுலராக அந்த கிளைமேட் சேஞ்சும் இந்த பேண்டமிக் சேர்ந்து இம்பாக்ட் ஆகிட்டு இருந்தது. Definition of climate change is right, it is a change which is attributed directly or indirectly to human activity that alters the composition of global atmosphere and which is in addition to natural climate variability observed over comparative time of periods. So the climate change ingrathu oru neradiyavo alladhu maraimugamavo manidharudaiya alladhu iyarkaiyile oru pattern sonnom illaya ipo dhaan irukum, indha maasathil ipo dhaan irukum, kaalam veil kaalam malai kaalam வசந்த காலம் பிரித்து வச்சிருக்கிற பேட்டர்ன்ல மாறுதல் வருதுன்னா மனிதர்களுடைய முயற்சினாலோ அல்லது இயற்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் மாறுபடும் பொழுது அது குளோபல், அது வந்து கிளைமேட் சேஞ்ச் சொல்றோம். அண்ட் குளோபல் அட்மாஸ்பியர் அண்ட் விச் இஸ் அடிஷன், அது ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்தா பரவாயில்ல, தொடர்ச்சியாக நடந்து நம்ம வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணவே முடியாது, எதிர்பார்க்கவே முடியாது. எது மழை பெய்ய இன்னைக்கு நம்ம வெளியே போட நினைச்சிருக்கோம், திடீர் சம்மந்தமே இல்லாமலோ வெயில் அடிக்கும். ஸோ இது வந்து என்னன்னா ரெண்டு விஷயம் பாதிக்குது. ஒன்று நம்மளுடைய நார்மல் டே டு டே டே லைஃபை பாதிக்குது, நம்ம ஒன்று ப்ரொடிக்ட் பண்ண முடியாது. அல்லது சீசனல் கேலண்டர்ஸ் எல்லாம் போடுவாங்க, சீசனல் கேலண்டர்ங்கிறது சோசியாலஜி சோசியல் ஒர்க்ல அது முக்கியமானது. சீசனல் கேலண்டர் ஒவ்வொரு மாதம் ஜனவரிலிருந்து டிசம்பர் வரைக்கும் எழுதி கீழே வந்து மழைக்காலம் வெயில் குளிர் அப்படின்னு போட்டு எந்த மாதம் என்ன வரும்னு போட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஆக்டிவிட்டிஸை பிளான் பண்ணுவாங்க. இப்போ அந்த அதில் மாறுதல் வரும்பொழுது நிறைய பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நேச்சுரல் கிளைமேட் வேரியபிலிட்டி அப்சர்வ் ஓவர் கம்பேரிட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். ஸோ ஒவ்வொரு பீரியட்லையும் எடுத்து பார்க்குறோம், எத்தனை தடவை மாறுதல் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து குறிப்பிட்ட அளவில் மிஸ் கிருத்திகா அண்ட் ரெஸ்ட் ஆஃப் த டீம் கேன் யூ கீப் யுவர் மொபைல்ஸ் ஆஃப். ஸ்டூடண்ட்ஸ் இதென்ன போர் அடிக்குது உங்களுக்கு இந்த டாபிக் ஸ்டூடண்ட்ஸ்? மிஸ் கிருத்திகா, சுபா அண்ட் ரெஸ்ட் ஆஃப் த டீம் விச் இஸ் ஆன் ஸ்பீக்கர் மோட், ப்ளீஸ் புட் இட் ஆஃப். மிஸ் கிருத்திகா, ஆல்ரைட், சோ திஸ் இஸ் அகைன் திஸ் இஸ் a human activity which is disturbing a productive session because this session was actually planned by SMS, but it was a joint initiative that UNICEF has kindly agreed. That's an opportunity you will never get just like that, because UNICEF has got a, and that even Saturday, UNICEF, all the UN offices, they don't work on Saturdays and Sundays, but because of students initiative and the interest they have shown, I requested UNICEF to consider this
and make it possible. It was supposed to be last week, but when UNICEF came forward, the management decided to have it today. And students, please, if you are really interested in taking it up, it's well and good. But if it is on compulsion, I'll request Madam Kokila to give the attendance. You'll get it. But don't disturb the students who are interested in learning this, please. Thank you. So average temperature of a sun and the planets. Look at it. These are the nine planets. And this is the sun over here. And climate is, if you look at from here, and Neptune, 200 degrees centigrade, minus. It's all minus. Coming to Earth, it is 50 degrees centigrade. Actually, it's supposed to be average. If you take it, it is 15 degrees centigrade, like chill weather. But how come we are getting this sun or the heat over here on the Earth? So these are the North Polar. So Vadadruvam, Thendruvam, Namma Naduvam, Irukkrom. But eppadi namakku indha soodu kedaikkudhu? So adhukku ore oru kaaranam enna kettingna, greenhouse gases. The greenhouse gases in irukkradhula, carbon dioxide, the chlorofluorocarbons, nitrous oxide, methane, idella sendu enna padudhuna, idella bhoomiye sutti oru valimandalama bhoomiye sutti irukku. Idhu surya oliye ulla anuppittu, idhu soodu nammude ertha bhoomiye soodu pannittu thirumbi poyidum. So appo vandu idha naduvula irukkakoodiya bhagangala soodaa irukku, orangalla adha vadathruvum thendruvum mattum pani adarndhu. இந்த சூடான இடத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து வாட்டர் கரண்ட் மூலமாக மேலே போயிட்டு கூலாய் வரும், இப்படி கார்ல ரேடியேட்டர் இருக்கிற மாதிரி. ஸோ எர்த் ஹஸ் காட் இட்ஸ் ஓன் வே ஆஃப் கூலிங் அண்ட் ஹீட்டிங், ஸோ மேக்கிங் இட் அன் ஈக்குவல் லெவல் ஆஃப் டெம்பரேச்சர் ஆல் ஓவர் தி வேர்ல்ட். அதில் இருக்கக்கூடிய மக்கள் அந்தந்த கிளைமேட் அந்தந்த தட்பவெப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாழ்க்கையை நடத்துறதுக்கான செஞ்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நீ கார்பன் டை ஆக்சைடு லெவலில் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். நம்ம சொன்ன மாதிரி 72% இந்த CO2 இதெல்லாம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணதுனால ஹீட் உள்ளே வந்துட்டு ரேடியேஷன் உள்ளே வந்துட்டு வெளியே போக முடியல, தப்பிக்க முடியல. ஹீட் எஸ்கேப்ஸ் கொஞ்சம் தான் வெளியே போகுது, பாக்கி திருப்பி உள்ளே வந்துடுது. அப்போ என்னன்னா, சூடாக இருக்க பிரதேசங்கள் இன்னும் சூடாயிருக்கு. ஹாட் பிளேசஸ் பிகம் மோர் ஹாட்டர் அண்ட் த கோல்டு பிளேசஸ் கெட்டிங் மெல்டட். ஸோ அதுலேருந்து ஐஸ் மெல்டிங் ஆக ஆரம்பிச்சு. திஸ் இஸ் வேர் த என்டையர் சிஸ்டம். அப்போ என்னன்னா, திடீர்னு ஐஸ் மெல்ட் ஆகி வரும்போது தண்ணி ஆகி திடீர் வெள்ளங்கள் வரும், உஷ்ணம் ஜாஸ்தி ஆகும்போது இந்த ஹீட் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு நிறைய சாத்தியங்கள். அதான் நடந்துட்டு இருக்குது. இப்போ டிராபிக்கல் ஏரியாஸ்ல புதுசு புதுசான டிசீஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் தான் காரணமா இருக்குது. ஸோ ஆனுவல் கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன் பார்த்தீங்கன்னா, செக்டார் வைஸ்ல இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ்ல 16.8, பவர் ஸ்டேஷன்ஸ் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் 21.3%, வேஸ்ட் டிஸ்போசல், லேண்ட் யூஸ், ரெசிடென்ஷியல் கமர்ஷியல் அதர் சோர்சஸ்ல, ஃபாசில் ஃபியூயல் ரெட்ரீவர் ப்ராசஸிங், அக்ரிகல்ச்சரல் பை ப்ராடக்ட்ஸ்ல 12.5%. ஸோ தீஸ் ஆர் த ஏரியாஸ். கார்பன் டை ஆக்சைடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியிலிருந்து எவ்வளோ வருதுங்கிறது இங்கே கொடுத்துருக்குறோம். மொத்தத்தில் எவ்வளோ வந்து இந்த கிரீன் ஹவுஸ் கேஸஸ் டிஸ்டர்ப் ஆயிருக்கு அப்படிங்கிறதுல இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா, முக்கியமானது பேர்னிங் ஆஃப் ஃபாசில் ஃபியூல்ஸ், நம்ம யூஸ் பண்ணுற ஆட்டோமொபைலாகட்டும் இண்டஸ்ட்ரியாகட்டும். அக்ரிகல்ச்சர் மூலமாக 13% வருது, டிஃபாரஸ்டேஷன் மூலமா 14%, காடுகள் 14%, இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ்ல 24%. இதுதான் வந்து ஹியூமன் காசஸ். இது என்ன பண்ணுதுன்னா, இந்த இப்போ நம்ம பார்த்த இந்த பேட்டர்ன் படி இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எவ்வளோ இருக்கணுமோ அதை தாண்டி இது ரொம்ப ரெட் கலர்ல ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து திக்காக போகுது, இந்த ஹீட் உள்ள வந்துட்டு வெளியே போக மாட்டேன், நம்ம கிட் ஸ்டாக் இன்சைட், அந்த ஹாட் பிளேசஸ் பிகம் ஹாட்டர் அண்ட் கோல்டு பிகம்ஸ் it is impacting on melting of sheets and sea level rise, extreme drought, heavy rainfall across the globe, change in ecosystems. So idella vandu marginalized. So the impact pathinga world meteorological department enna solranga na, estimated 821 million and undernourished partially due to drought. So nariya edangalla iniki panjam enbadhu oru sadharana vishayam aichu, especially developing valarum naadugal, india mari irukku, namak fulla illa partially. Whereas Africa is concerned,
மிடில் ஈஸ்ட்ல நிறைய சின்ன சின்ன கண்ட்ரிகள்ஸ் ஏற்கனவே சிவில் வார்ல அவங்க நிறைய வாழ்க்கை இழந்துட்டாங்க, குழந்தைகள்லாம் இன்னைக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அது போக பஞ்சம் என்பது 821 to 10 lakh people, 35 million people affected by floods, ocean acidification, fishing, marine resources, வளங்கள்லாம் குறைஞ்சு போயிட்டு இருக்கு, கிளைமேட் சேஞ்ச், பீட்டர் ஈகோசிஸ்டம் மாறிட்டு இருக்குது. அப்புறம் 1,200 டெத்ஸ் அசோசியேட்டட் வித் ஹீட் வேவ்ஸ் அண்ட் வைல்டு ஃபயர்ஸ் சர்வசாரம் ஒரு நாளைக்கு. அப்புறம் அவுட் ஆஃப் 883,000 இன்டர்னல் டிஸ்பிளேஸ்மெண்ட்ஸ், பீப்புள் வந்து வேலை இல்லாமல் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்லயே பார்த்துருப்பீங்க, நார்த் ஈஸ்ட்ல இருந்து மக்கள் அந்த பக்கம் வராங்க, பிகாஸ் ஆஃப் இந்த அக்ரிகல்ச்சர் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, சோசியல் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால அவ்வளவு இந்த பக்கம் வந்துட்டு இருக்காங்க. டிக்ரீஸ் இன் குளோபல் ஓஷன் ஆக்சிஜன் கண்டினியூஸ். 2 மில்லியன் பீப்புள் டிஸ்பிளேஸ் பை வெதர் அண்ட் கிளைமேட் லிங்க் டிசாஸ்டர்ஸ். ஸோ வேலைக்காக போறது ஒரு பக்கம்னா இந்த கிளைமேட்னால, இப்ப நான் அவங்களோட சிறப்புஞ்சிக்கு போயிருந்தேன், அதிகமான மழை பெய்யுற இடம் உலகத்திலேன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க போனா மழை இல்லை, உங்களை காஞ்சி போயிருந்தது என்னன்னு கேட்டா 2 வருஷம் மழை இல்லைன்னு. இதனால பாதிக்கப்படக்கூடாது என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய டூரிசம் இண்டஸ்ட்ரி, அது வரைக்கும் அங்க டூரிசம்ங்கிறது ஒரு பெரிய தொழிலா இருக்கு. இன்னைக்கு டூரிசம் எல்லாம் பாதிக்கப்பட்டு மக்கள் வந்து அகதிகளாக இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து கல்கட்டாவுக்கும் டெல்லிக்கும் போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு கிளைமேட் சேஞ்சோட பாதிப்பு. அதே மாதிரி இந்த எஃபெக்ட்ஸ் பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஃபாரஸ்ட் எல்லாம் வந்து ஜியோகிராபிக் ரேஞ்ச் ஃபாரஸ்ட் ஹெல்த் சேலஞ்சா இருக்கு, அணைக்க முடியல, அதனால ஏற்படக்கூடிய அதனால காட்டு தீங்கிறது மரங்களை மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் உயிரினங்கள், ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்கு. இன்னைக்கு நீங்க தேனின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேனி எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சுன்னா மனித இனம் கொஞ்ச நாள் அழிஞ்சிருக்கு. ஏன்னா தேனி தான் வந்து பொல்யூஷன் பண்ணிட்டு இருக்கு. இந்த மகரந்த சேர்க்கை பண்ணி செடிகள்ல இருந்து அந்த மகரந்தத்தை எடுத்துட்டு போய் செடிகளுக்கு போட்டு அதுல இருந்து புதிய செடிகள் முளைச்சி பூக்கள் பூத்து காய்த்து பழுத்து அதைத்தான் நம்ம சாப்பிட்டுக்கோ, அதுதான் விதைகளாக வரும். இன்னைக்கு மகரந்த சேர்க்கை என்பது தேனீக்கள் பண்ணக்கூடிய வேலை. எங்கெங்க பூக்கள் நிறையா இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் தேனீக்கள் நிறையா இருக்கும். ஸோ எப்போ இந்த மாதிரியான மரங்கள் காடுகள் அழிஞ்சு போதோ தேனீக்களுடைய பூச்சிகளுடைய வண்டுகளுடைய வேலைகள்லாம் குறைஞ்சிடும். அப்போ நமக்கு வந்து மறுபடியும் ஃபுட் செக்யூரிட்டி ஆகும், அக்ரிகல்ச்சர் இன்னைக்கு பாதிக்கப்படும், நீர்நிலைகள் பாதிக்கப்படும், ஸ்பீசிஸ் அண்ட் நேச்சுரல் ஏரியாஸ் வந்து ஒரு நமக்கு ஒரு நேர்மலிவு கிடைக்காது. ஹெல்த் வந்து வெதர் ரிலேட்டட் மார்ட்டாலிட்டினா அதனால வரக்கூடிய சோவியனங்கள், தட்பவெப்பநிலை சம்பந்தப்பட்ட இன்ஃபெக்ஷியஸ் டிசீசஸ், ஏர் குவாலிட்டி, ரெஸ்பிரேட்டரி, குறிப்பாக மூச்சு திணறல்ங்கிறது ரொம்ப சர்வசாரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஏஆர்ஐ ஆஸ்துமா வந்து இன்றைக்கு முன்னாலே வந்து ரொம்ப லிமிட்டடா இருக்கும், இன்னைக்கு வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனதுனால ப்ரெசிபிடேஷன், சீ லெவல் ரைஸ், இம்பாக்ட் ஆன் திஸ் பெரிய சேலஞ்சா இருக்குது. அதுவும் ஆஸ்துமாங்கிறது நார்மலடைவில் என்ன ஆகுதுன்னா, நமக்கு செய்யக்கூடிய பல வேலைகளை வந்து அது பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுல அடுத்தது பாத்தீங்கன்னா, கிளைமேட் சேஞ்ச் எஃபெக்ட்ஸ் ஆன் பீப்புள் அண்ட் என்வாயர்மெண்ட், மக்கள் மீதும் என்வாயர்மெண்ட் இருக்கக்கூடிய இடங்களையும் எப்படி பாதிக்கப்படும்னா, கிளைமேட் எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டுக்கு போயிட்டோம் லாஸ்ட் இயர்ல. இப்ப நான் கடந்த 3 வருடங்களாக தான் பதிவு பண்ணிருக்காங்க, அதிகமான ஹீட் நமக்கு இருந்திருக்கு, ட்ரவுட்ஸ், பஞ்சம், வெள்ளம், ஸ்ட்ராங்ஸ் லெட் டு டிசாஸ்டர் இன் டிஸ்பிளேஸ்மெண்ட், டிவாஸ்டிங் வைஃபைஸ் பார்த்துட்டு, ப்ளீச்சிங், லாஸ் ஆஃப் ஆக்சிஜன், இன்டென்ஸ் ட்ராபிக்கல் சைக்ளோன் ஆக்டிவிட்டி, எக்ஸ்ட்ரீம் ஹீட், அண்டர் நாரிஸ்ட் அண்ட் நியூட்ரிஷன் வந்து குழந்தைகளுக்கு இல்லாதனால அதில் வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா மனிதர்கள் கொடுக்கக்கூடிய ப்ரொடக்டிவிட்டி. எதுக்காக நம்ம வந்து இதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு பைசாவும் கணக்கில் எடுக்கப்பட்டு உலக அந்த இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த மக்களின் வருமானத்தை தான் வந்து நம்ம ஜிடிபின்னு சொல்றோம். ஸோ இந்த ஜிடிபி என்கிறது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது இந்த வருமானம் தான் ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை எந்த லெவலில் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இண்டிகேட்டர், ஒரு அடிப்படையான நம்பர். இந்த நம்பர் இன்க்ரீஸ் ஆகுனா எல்லாரும் நல்லா ஹெல்த்தியா இருக்கணும், எல்லாம் ஹெல்த்தியா இருந்து நல்லா வேலை பார்த்து 30-25 வயசுல வேலைக்கு ஆரம்பிச்சாங்கன்னா 60 வயசு வரைக்கும் வேலை செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும். அவர் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பைசாவும் கவர்மெண்ட்டுக்கு போய் சேரும்பொழுது இந்த நாட்டிலே இவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, நேச்சுரல் இதுலேருந்து இவ்வளவு கிடைக்குது, மனிதர்கள் இவ்வளவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கணக்கு பண்ணிதான் அதனுடைய ஸ்டேட்டஸ் ஆஃப் த கண்ட்ரிஸ் டிசைடட். இப்போ ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறாங்க, 4 பேரும் சம்பாதிச்சு 4 பேரும் சாப்பிட்டா அந்த வீடு நல்ல வளமா இருக்கும். 4 பேர்ல 2 பேர் சம்பாதிக்கிறாங்க, 4 பேர் சாப்பிட்டாங்க ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு நாலு பேர் சாப்பிட்றாருன்னா கொஞ்சம் எக்கானமி கஷ்டம்தான். ஆனால் ஒருத்தர் சாப்பிட்றாரு நாலு பேர் சாப்பிடணும், அதில் ரெண்டு பேர் சிக்காக இருக்கிறாங்கன்னா ஸோ அதனுடைய தாற்பயம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படிதான் வந்து ஒவ்வொரு கண்ட்ரியோட இதை பார்க்கணும். ஸோ ஒருத்தவங்க ஒரு ஒரு 20 பேர் தான் சம்பாதிக்கிறாங்க, 80 பேர் 100 பேருக்கு அவங்க சாப்பாடு, 20 பேர் பிளஸ் 80 பேர் உட்காந்து சாப்பிடணும். அதில் 80 பேரில் வந்து 60 பேர் வந்து சிக்காக இருக்கிறாங்க, வேலை செய்ய முடியாது, அவங்களுக்கு வந்து அடிப்படை தேவைகளை ஃபுல் பண்ணணும்னா 20% சம்பா 20 பேர் சம்பாதிக்கிறது தான் எல்லாம் கொடுக்கணும்போ எப்படி இருக்கும்? ஏற்கனவே இது ஒரு பிரச்சனையா இருக்கு வறுமை. இதை தாண்டி இந்த மாதிரியான இடத்துல மழை பெய்ய வேண்டிய இடத்துல மழை பெய்யாம அறுவடை இல்லாம உணவு தட்டுப்பாடு வந்து இன்னும் பிரச்சனைகள் வரும். அப்ப நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாமே போட்டாலும் வீட்டுல சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு தலைக்கு மேல கூட இருக்கு, நாளைக்கு எப்படி மாறும் தெரியாது. அதை பார்க்க வேண்டிய பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. வருவதற்கு முன்னாலே சொல்லிட்டோம் நாங்க, நீங்க தான் அடுத்தது நீங்க எடுத்து செய்யணும். சயின்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா சீ லெவல் ரைஸ் பார்த்தோம், 2017 வரைக்கும் தான் இந்த வார்மஸ்ட் 5 வருஷம் பயங்கர சூடா 42 நம்மளுக்கு ஈவன் அமெரிக்கா எக்ஸல் யூரோப்லயும் அதே மாதிரி நிறைய இடங்கள்ல ஹீட் ரொம்ப பதிவு பண்ணிருக்கிறாங்க. லாக்டவுன் ரிலேட்டட் ஃபால் வந்து எமிஷன் வந்ததுனால பரவாயில்ல நினைச்சிட்டு இருக்கோம், இந்த 2 வருஷத்துல இருந்தனால ஒன்றும் பெரிய மாற்றங்கள் வந்துட போறது இல்லை. இது மாதிரி 2 வருஷத்துல வந்து மனிதர்களுடைய இடையிலாம இருந்த நேச்சர் இதே பேட்டர்ன்ல இருந்தா கண்டிப்பாக ஒரு 5 வருஷத்துல ஓரளவு நம்ம சமாளிக்கலாம். ஃபாசில் ஃபியூயல்ல வந்து எமிஷன்ஸை குறைக்கணும், அதான் இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் சொல்றோம். பட் இன்னொரு பக்கம் இன்னொரு ஆராய்ச்சியாளர்கள் சமூக மேம்பாட்டில் என்ன சொல்றாங்கன்னா மறுபடியும் அந்த டெக்னாலஜி தான் நம்ம சொல்றோம், எலக்ட்ரிக் மோட்டர் வந்து அதில் புகையில்லை அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றோம். ஆனால் அந்த பேட்டரியை உற்பத்தி படுவதற்கான அந்த தொழில்முறையில எவ்வளவு வந்து நமக்கு ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு உருவாகுது, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அதை சார்ஜ் பண்ண முடியும், ஒரு 500 தடவை 500 600 தடவை பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த பேட்டரி எல்லாம் வேலைக்கு ஆகாது, தூக்கி போடணும். அப்போ அந்த பேட்டரி நம்ம சரியா வந்து டிஸ்போஸ் பண்றதுக்கான டெக்னாலஜி வச்சிருக்கோம்னு இது வரைக்கும் சொல்றாங்க. அப்போ ஒரு கார் எலக்ட்ரிக் கார் வாங்கினீங்கன்னா 15 லட்சம் சொல்றான், 15 லட்சத்துல கிட்டத்தட்ட 7-8 லட்சம் வந்து இந்த பேட்டரிக்கே போயிடும். நீங்க ஒரு 5 வருஷம் கழிச்சு இன்னொரு பேட்டரி வாங்கினா மறுபடியும் நீங்க ஒரு 7 லட்சம் செலவழிக்கணும். அப்ப அந்த அளவுக்கு நம்ம எக்கானமி இருக்குதா? ஸோ வெறுமனே வந்து ஆக்சிஜன் மட்டும் குறையுது, சாரி கார்பன் டை ஆக்சைடு மட்டும் குறையுதுன்னு சொல்றதுக்கு இல்லாமல் ஒரு டெக்னாலஜி வரும்பொழுது அதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸையும் பார்த்துட்டு நம்ம வந்து அதனுடைய முயற்சிகளை தொடர்வது ஒரு சரியான வழியா இருக்கும். கிளைமேட் சேஞ்ச் இம்பாக்ட்ஸ் கேஸ்கேட் ஃப்ரம் மவுண்டைன் பீக்ஸ் டு ஓஷியன் டெக்ஸ், மலையிலிருந்து கடல் வரைக்கும் எல்லாத்துலயும் இருக்கு. பனிப்பாறைகள் உருகிட்டு இருக்குது, ஒரு பக்கம் நமக்கு பஞ்சம் ஃபிளட்ஸ், ஒரு பக்கம் ஃபிளட்ஸ் தண்ணி வந்து மேனேஜ்மெண்ட் அஸ்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரம்மபுத்திராக்க அது ஒன்றுதான் வந்து மேல் ரிவர், எப்ப பார்த்தாலும் அதுல வெள்ளம் தான் இருக்கும், அதுல பழகிட்டாங்க அப்படியே. ஆனா இந்த பக்கம் சவுத்துல பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம் பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் ட்ரவுட்ஸ் பஞ்சம் இருந்துச்சு. இது ஒரு பக்கம்னா அது இன்னொரு பக்கம் கடல் மேலே வர்றதுக்கு ஒரு பக்கம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்ததை இதை வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க, இது ஒரு பிக்சராக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. Thank you.
ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேர படம், நேரத்தில் முடியாது. அதுக்கு முன்னால் இவ்வளோ நம்ம பார்த்தோம், கிளைமேட் சேஞ்ச்னா என்ன சொல்லியிருக்கிறோம், இயற்கையில் சில விஷயங்கள் தன்னாலே அமைஞ்ச விஷயங்கள் இருக்குது. சூரியன்லேருந்து கிடைக்கக்கூடிய வெப்பம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எவ்வளோ தூரத்தில் இருக்குங்கிறது நமக்கு கிடைக்க -15 டிகிரி சென்டிகிரேட். அதில் சூரிய வெப்பம் உள்ளே வந்து நம்மளை வந்து இயற்கையான முறையில் சூரியனுடைய பலனை நம்ம கொடுத்துட்டு திரும்பி வெளியே போகணும். அதற்கான இயற்கை என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு கிரீன் ஹவுஸ் கேஸ், பசுமை வாயுக்கள்னு ஒரு வளிமண்டலத்தை உருவாக்கியிருக்கு. அது வந்து அந்த சூரியனுடைய உள்ள அனுப்புது, அதை ஹீட் பண்ணிட்டு திரும்பி வெளியே போகணும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த பசுமை கிரீன் ஹவுஸ் கேஸஸ்ங்கிறது நம்மளுடைய கம்போசிஷன், கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன், நைட்ரேட்லாம் இருக்கிறதுலாம் வந்து நம்மளுடைய வழிமுறைகளோட மனிதனுடைய ஆக்டிவிட்டிஸ்னால அதனுடைய திக்னஸ் ஜாஸ்தியானாலும் இந்த ஹீட் வெளியே போகாத போது இயற்கையாக நடக்கக்கூடிய அந்த கிளைமேட் அப்படிங்கிற விஷயத்தை சேஞ்ச் பண்ணிட்டு இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறை, நீ காலையில் இருந்துச்சுன்னா காஃபி குடிக்கணும்னு வச்சுக்கோங்க, காலையில் இருந்துச்சுன்னா காஃபின்னு கத்துறோம், காஃபி வரணும், காஃபி வரல அப்படின்னா யூ கெட் டிஸ்டர்ப். இதோட சின்ன விஷயம் தான், அது மாதிரி தான் இன்னைக்கு மழை வந்திருக்கணும், அறுவடை செய்ய போகிறோம், மழை வரல அப்படின்னா ஒரு சமுதாயத்தையே பாதிக்கப்படக்கூடியது. எனக்கு வராத வரைக்கும் நான் கவலைப்பட மாட்டேன், நிற்க முடியாது. இன்னைக்கு ஏன் நான் வந்து இவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணேன், இத்தனை ரிசோர்ஸ் பர்சன் நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னா, முக்கியமான ஒரு விஷயம், யூனிசெஃப் வந்து வாய்ஸ் ஆஃப் த யூத்னு ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. யாரோ ஒருத்தர் பொறுப்பு எடுக்கணும்ல, இன்னைக்கு யூனிசெஃப் அந்த விஷயத்த கையில் எடுத்துருக்கிறாங்க. வாய்ஸ் ஆஃப் த யூத் அப்படிங்கிறத இன்னைக்கு உலகம் முழுதும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அங்கங்கே அவங்க வாழக்கூடிய பகுதிகளில் ஏற்படக்கூடிய விஷயங்களை பற்றி பேசணும். அதனால நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட போகிறோம், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கவர்மெண்ட்டை பார்த்து கேட்கணும். அதன் மூலமாக இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது தான் இன்னைக்குடைய டாபிக்குடைய முக்கியமான நோக்கம். அதனாலேயே நான் வந்து எஸ்எம்எஸ் காலேஜுக்கும் தேங்க்ஸ், யூனிசெஃபும் வந்து இன்னைக்கு முன்னர் வந்திருக்கிறாங்க. இப்போ வேகமான குயிக்கலம் வந்து என்னடா பார்க்க, இப்போ இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன அப்படிங்கிற கிளைமேட் சேஞ்ச் இப்படி வந்து வறுமையை உருவாக்கி இருக்கிறது. பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் பாவர்ட்டி டைனமிக்ஸில் கிளைமேட் சேஞ்ச் இம்பாக்ட் ஆன் டிசீஸ் அண்ட் ஹெல்த். ஸோ இந்த டேலின்னு ஒன்று இருக்கு, நேரம் பற்றாக்குறை சீக்கிரம் போகிறேன் நான். கிளைமேட் சேஞ்ச் இம்பாக்ட் அண்ட் டிசீஸ் அண்ட் ஹெல்த்துங்கிறதுல நான் நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் தான் நான் வேலை பார்க்க முடியும். நான் எப்போ பார்த்தாலும் ஒரு ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டோ இல்லை கிளைமேட்னால எனக்கு வந்து, இப்போ நான் ஆஸ்துமா பேஷண்ட் வச்சுக்கோங்க, ஹாஸ்டலில் ஒரு இண்டஸ்ட்ரியில் வேலை கிடைக்குது, நல்ல குவாலிஃபிகேஷன் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ், உடம்பு ஒத்துழைக்கலைன்னா என்னால் சம்பாதிக்க முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வேலைக்கு போகும்போது எனக்கு வெறுப்புகள் வரலாம், ஐ மேக் இட் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் லைஃப், நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அது வந்து நான் நார்மல் லைஃப் பாதிக்கும்.
அப்ப ஏழை மக்கள் எங்க போவாங்க? ஏற்கனவே அவர்கள் பாவர்ட்டியில அன்னன்னைக்கு வேலை செஞ்சு கூலி வேலை செஞ்சு சம்பாதிக்கிறவங்க. சோ அவங்க எங்க போவாங்க? இன்னும் வறுமைக்கு தான் தள்ளப்படுவார்கள். ஏன்னா பெரிய பேரிடர் இப்ப பாருங்க, ரெண்டு நாள் மழை பெஞ்சுன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லை, வெளியே போக முடியாது. ஸோ ஃப்ளோஸ் இன்ட்டு பாவர்ட்டி, அது குறிச்சி தள்ளுது. அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த பக்கம் வந்து கிளைமேட் சேஞ்ச் இம்பாக்ட் வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா எக்ஸ்ட்ரீம் புவர், லிவிங் ரிமோட் ஃப்ரெஜைல் கான்ஃபிளிக் ஏரியாஸ் எல்லாம் நம்ம வந்து நிறைய வேலை கொடுக்கலாம். இப்போ ஃபேமிலி எக்கானமி நல்லா வருதோ அப்போ நேச்சுரலி அங்கே வந்து ஒரு நல்ல பத்திரமான இடத்துல இருப்பாங்க. ஹெல்த் சீக்கிங் பிஹேவியர் நல்லா இருக்கும், உடம்பு நல்லா கவனிச்சுக்கோங்க, நல்ல ப்ரொடக்டிவிட்டி, வெரி சிம்பிள். ஸோ நெட் ஃப்ளோஸ் வந்து இந்த பக்கம் வந்து நான் புவர் புவர் ஆகுறாங்க, இந்த பக்கம் புவர் வந்து நான் புவர் ஆகுறாங்க. ஸோ எப்படி நீங்கள் இந்த எதை டிசைட் பண்ண போறீங்கன்றது அதை பொறுத்து. எஃபிஷியன் லோ ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 1970 சைக்ளோன்ல கிளைம்ட் 3 lakhs பீப்புள் அஃபெக்ட் ஆகும். சைக்ளோன் மட்டும் பெரிய பிரச்சனை, இன்னும் அவங்களுக்கு வந்து சால்வ் பண்ண முடியல. ஏன்னா அது வந்து உடனடியாக தீர்க்கக்கூடிய பிரச்சனை இல்லை. இவ்வளோ மாதிரி இளைஞர்கள் தான் முன்னெடுத்து இந்த கிளைமேட் சேஞ்ச் மூலமாக இந்தியாவுடைய சைக்ளோனை தடுப்பதற்கான வழிமுறைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இளைஞர்கள் தான் பங்களாதேஷில் நிறைய மாடல்ஸ் இருக்குது, நீங்கள் நெட்டில் போய் பாருங்க. ஹவு பங்களாதேஷ் யூத் ஆர் ஒர்க்கிங் ஆன் டிசாஸ்டர் கண்ட்ரோல், எஸ்பெஷலி ஆஃப் ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் சைக்ளோன். சைக்ளோன் நிறுத்த முடியாது, பட் சைக்ளோன் வருவதற்கு சாத்தியக்கூறுகளை குறைப்பதற்கும் அதனால பாதிப்புகளை குறைப்பதற்குமான வேலைகளை பண்ணிட்டுருக்காங்க. நேஷனல் ஒர்க் ப்ரோக்ராம் டு பில்ட் ஷெல்டர்ஸ் ஃப்ரம் 12 shelters 2000 கவர்மெண்ட் பண்ணுறாங்க. ஃபோர்காஸ்டிங் கெப்பாசிட்டி முன்னெச்சரிக்கை அமைப்பு ஏற்படுத்திருக்காங்க, வார்னிங் கொடுத்து மக்களை வந்து அதை உடனே இளைஞர்கள் தான் இன்றைக்கி எடுத்து பண்ணிட்டுருக்காங்க. வார்னிங் கொடுத்த உடனே மக்களை வந்து பத்திரமாக எடுத்து கொண்டு போகிறது வேலைகளெல்லாம் அவங்க இளைஞர் தான் எடுத்து பண்ணிட்டுருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு உணவு தட்டுப்பாடு டிஃபிகல்ட் ஆன்டிசிபேட், உணவு தட்டுப்பாடு நம்ம பார்த்துருக்கோம். சீ லெவல் ரைஸ் போடுறதுனால அன்டிவர்டு ஃபுட் பிளேன்ஸ் எல்லாம் வந்து சாமி சேர்த்துல பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி உள்ளே வந்து அந்த அக்ரிகல்ச்சரல் லேண்ட்ஸே வந்து கம்ப்ளீட்டாக விவசாயத்துக்கு இல்லாமல் ஆகி போயிடுச்சு. எஃபெக்ட்ஸ் ஆஃப் பெஸ்டிஸ் அன்னோன், முன்னாலாம் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம், இன்னைக்கு வந்து செயற்கை முறையில் கெமிக்கல்ஸ் போட்டு தான் பண்ணிட்டுருக்கிறோம். ஸோ அதன் மூலமாக மண்ணுடைய அந்த சத்து எல்லாம் போயிடுச்சு. அதனால் அது எப்போ அந்த இயற்கை உரங்கள் இல்லாமல் மண்புழுவோட வேலை இன்னைக்கு இல்லாமல் ஆகிப்போச்சு, இயற்கை உரங்கள் ஆகிடுச்சு. எப்போ பார்த்தாலும் கெமிக்கல் போட்டு போட்டு அது வந்து எப்படி வந்து நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களை மாறி வார்மர் டெம்பரேச்சர்ஸ் வில் இன்க்ரீஸ் டாயில் சாயில் மாய்ச்சரை குறைச்சிருச்சு. லொக்கேஷன் ஃபார் சர்டன் கிராப்ஸ் கேன் பி க்ரோன் மே ஹேவ் சேஞ்ச். சில முன்னால் என்ன வளருமோ அந்த இடத்துல இப்போ வளர்றதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா மலைப்பிரதேசங்களில் பழங்களும் பூக்களும் நிறையா இயற்கையில் வரும். நீங்கள் அதெல்லாம் வெட்டி இன்னைக்கு டீ காஃபி போட்டு அந்த சரிவுகள் எல்லாம் தண்ணி நிற்காத அளவுக்கு, ஏன்னா காபி தோட்டத்தை தண்ணி நிற்கக்கூடாது, அதனால மலை சரியில் வச்சிருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா தண்ணி மேலே இருக்கிறது வர்றது கீழே பிளேனிங் தான் வரும். அப்போ கீழே வருவதற்கான சத்துக்கும் நிறைய இருக்கக்கூடாது. அதுக்காக நம்ம காஃபி பயிரிடக்கூடாது, டீ பயிரிடக்கூடாதுன்னு சொல்லலை, பட் அதற்கான வழிமுறைகளும் அந்த வரக்கூடிய தண்ணீரை எப்படி சேமிச்சு வேற பயிரில் யூஸ் பண்ணலாங்கிறது யூஸ் பண்ணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரவுட்ஸ் பஞ்சம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் வெதர் சச் ட்ரவுட் ஃப்ளட்டிங் இருக்கும், இந்த மாதிரியான அக்ரிகல்ச்சர் பாதிக்கப்படும், ஆடு மாடுகளும் போச்சுன்னா நமக்கு எப்படி வந்து பால் கிடைக்கும், இறைச்சி கிடைக்கும், மூலம் வரக்கூடிய கேட்டில் மூலமாக இருக்கக்கூடிய பலன் எதுவும் கிடைக்காம ஆகிடும். அது இதே மாதிரி இந்த விலங்குகள் மாடுகள்லாம் வந்து அல்லது ஆடுகள்லாம் வந்து நோய்படும்போது அதனால வரக்கூடிய டிசீஸ் வேறு இருக்குது. அப்புறம் இப்போ பாருங்க ட்ரவுட் வந்து மக்கள் இடம்பெயர்ந்துட்டு இருக்காங்க, பூரஸ் 40% இங்கே அங்கே நடக்குதுனால எனக்கு என்ன நிற்க முடியாது, இங்கே வர்றதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகாது. இந்த கணக்கு படி பார்த்தா எப்படி இன்னைக்கு முதல்ல ஒரு இது காமிச்சிடணும், அது மாதிரி பார்த்தா நியூசிலாண்ட் மட்டும்தான் இருக்கும், பாக்கி எல்லாம் முடியணும். கடல் வந்து சீ லெவல் ரைஸுங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு இந்த மாதிரி போச்சுன்னா நம்ம மவுண்ட் ரோடு வரைக்கும் கடல் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? நம்ம இருக்க மாட்டோம், நமக்கு பின்னால் இருக்கிற சந்ததிகள் தான் இருப்பாங்க. அதுக்கு எதாவது நம்ம எது செஞ்சு வச்சிருக்கோமா? இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. எத்தியோப்பியா சேஃப்டி நெட் சப்போர்ட்ஸ் 7.6 million க்ரானிக்லி ஃபுட் இஸ் வல்லரபிள் ஃப்ரம் இன்செக்யூரிட்டி. ஸோ இதே இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, சேஃப்டி நெட் கொடுத்துருக்காங்க சப்போர்ட் 7.6 million. இதெல்லாமே இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸ் லைக் யூனிசெஃப், டபிள்யூ ஃபுட் ப்ரோக்ராம், வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம், யூஎன்டிபி இது மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையிலும் இன்டர்நேஷனல் டோனர்ஸும் சேர்ந்து யூத்தை தான் உங்களை மாதிரி இளைஞர்களை தான் கூப்பிடுறாங்க, வாங்க நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நல்லா உங்களுக்கு ஜாபும் கிடைக்கும், ப்ளஸ் யூ வில் கெட் ஆப்பர்ச்சுனிட்டி டு விசிட் லாட் ஆஃப் கண்ட்ரிஸ். நான் இதில் வந்து நான் வந்து ஐடியிலேருந்து வந்தேன், ஐடி கம்பெனி இருந்தால் இன்றைக்கி ஒரு ஆல்டோ ஐடி வாங்கிட்டு இங்கே அதனோட சனிக்கிழமை இங்கே மகாலி ஹோட்டல் இருக்கும், ஈஸியாக இல்லை ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு சமூக பொறுப்போடு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த லாக்டவுனில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 850 வெபினார்ஸ் முடிச்சிருக்கேன்.
ஆல் ஓவர் இந்தியா. ஸோ எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. அதன் மூலமா எனக்கு நிறைய பேர் பரிச்சயம் கிடைச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 கண்ட்ரிஸ் போயிட்டு வந்திருக்கேன். அப்போ உலகத்துல என்ன நடக்குங்கிற பாக்குறதுக்கு வாய்ப்பு, உங்களை மாதிரி இளைஞர்கள்ட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்கு. நிறைய இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களை யூஸ் பண்ணி. மேஜர் இன்னோவேஷன்ஸ் இன் ஹவு வி கேன் ஈட் அண்ட் ஃபார்ம். நீங்க என்ன பண்ணணும்னா அந்த டயட் சிஸ்டம் மாத்தணும். நமக்கு இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம் இயற்கையிலே பட்டு நம்ம வாழக்கூடிய இடங்களே பாருங்களேன், காலையில் இட்லி கார்பன் நமக்கு வேண்டியது, கார்போஹைட்ரேட் வேண்டியிருக்கு. ஏன்னா ஹீட்ல இருக்கக்கூட லைட் ஃபுட்ஸ் முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால இதெல்லாம் 60 அப்புறம் வந்து அதுக்கு மேலே நம்ம வந்து கம்பு, பிறகு ராகி அந்த மாதிரியான கூலண்ட் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது என்னன்னா விவசாயத்துல அடிமை ரொம்ப கடுமையான ஒரு உழைப்புகள் இருந்தது. அப்போ லைட்டாகவும் இருக்கணும், சிரிக்கணும், ஆனால் அதே சமயம் பசியும் தாங்கணும், நம்ம உடம்பையும் கூலாக வச்சுக்கணும். அந்த மாதிரி உணவு பொருள் என்ன கிடைக்கணும் அதான் கிடைச்சிச்சுது. எப்போ வந்து பஞ்சம் வந்தது 60 அப்போதான் ரைஸை கொண்டு வராங்க, புது வெரைட்டி சீக்கிரம் விளையிறதுங்கிறது கொண்டு வராங்க. அது பழகி போய் தான் இன்னைக்கு வந்து பிரெட் கிட்டுன்னு போயிட்டோம். இப்போ இந்த டிஃப்ரெண்ட் டயட் வேற எது கொண்டு வரும்பொழுது நம்ம இங்கே இருக்கக்கூடிய இது விளையாத போகும்போது மறுபடியும் அதில் ஒரு மாற்றங்கள் வரும். ஸோ சரியான மாற்றத்தை நோக்கி நம்ம என்ன நமக்கு கிடைக்குதோ அதில் வந்து நம்மளுடைய ஃபுட் ஐட்டத்தை ஃபுட் உணவு பழக்கங்களை ஏற்படுத்திக்கணும். வேஸ்ட்டு வாட்டர் எனர்ஜியை நம்ம எப்படி சரியாக யூஸ் பண்ணுறோம் பார்க்கணும். ப்ரொடக்ஷன் ஏரியாஸ் ஃபெமிலியர் க்ராப்ஸ் வந்து அது ரெஸ்டோரிங் டிகிரேட்டட் ஃபார்ம் லேண்ட்ஸ் லேண்ட் யூஸுங்கிறது எப்படிங்கிறது சரியாக பெரிய டாப்பிக்கு. இப்போ உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன், யோசிச்சு பாருங்கள். ஹெல்த் ப்ராப்ளம் ஆகிடுச்சு, சிவியர் வெதர் வந்ததுனால ஏர் பொல்யூஷன், சேஞ்சஸ் இன் வெக்டார் எக்காலஜி, இன்க்ரீஸிங் அலர்ஜிஸ், வாட்டர் குவாலிட்டி, வாட்டர் ஃபுட் சப்ளை, இதனால ஒன்றொன்றுக்கு என்னென்ன ஆகுதுன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஹீட்னால ஹீட் ரிலேட்டட் இல்னஸ் அண்ட் டெத்து, இதில் வந்து இன்ஜுரிஸ் அண்ட் ஃபேட்டலிட்டிஸ், மென்டல் ஹெல்த் அண்ட் இம்பாக்ட்ஸ் வருது. இந்த பக்கம் ஏர் பொல்யூஷன், அந்த கார்டியோவாஸ்குலர், இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக போயிட்டு இருக்கு. ஒன்று வந்து டயபெட்டிஸ் பெரிய த்ரெட்டு, முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடாக இருந்தது. இன்னைக்கு 20 to 22 வயசு இப்போ இளைஞர்களுக்கு கூட டைப் 2 டயபெட்டிஸ்லாம் ஆரம்பிச்சு 15 வயசு குழந்தைங்க இருக்கு முந்தானத்தினை பார்த்து. ஸோ இன்னைக்கு டயபெட்டிஸ் வந்ததுன்னா ஒரு வேலை செய்ய முடியாது. நல்லா படிச்சிருப்பீங்க, கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்திருப்பீங்க, ரிசர்வ் வாங்கியிருப்பீங்க, சுந்தர் பிச்சை அவங்களுக்கு வேலை கொடுப்பாரு, ஆனால் அரை மணி நேரத்தில் முடிச்சுவாங்க, ஒன்றும் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம். ஸோ எனக்கு வந்தால் தான் நான் மாறுவேன்னு இல்லாமல் வரதுக்கு முன்னாலே யோசிச்சு பாருங்கள். சேஞ்சஸ் வெக்டாரில் பார்த்தீங்கன்னா மலேரியா, டெங்கு, இன்ஃபெக்டிஸ், இன்னைக்கு கோவிட் மாதிரி ஒன்று வரணும் எதிர்பார்த்தோமா, இன்க்ரீஸிங் அலர்ஜிஸ்னால ரெஸ்பிரேட்டரி அலர்ஜிஸ் வருது, ஆஸ்மா, காலரா, இதெல்லாம் வந்துச்சுன்னா ஏதாவது ஒன்று அல்லது பல சேர்ந்து வந்துச்சுன்னா இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறனால வெதர் மாறதுனால இதெல்லாம் வரக்கூடிய விஷயங்கள். ஸோ அதனால் எனக்கு வந்தால் தான் மாறுவேன்னு இருக்கக்கூடாது. எஸ்டிமேட்டிங் ஹியூமன் எக்ஸ்போஸ் டு கெமிக்கல்ஸ், ஏர் பொல்யூண்ட் ஆகட்டும், வாட்டர் பொல்யூண்ட், சாயில், ஃபுட் பெஸ்டிசைட், நியூட்ரிஷனல், ரொம்ப டேஞ்சரான இடத்துல இருக்கிறவங்க. நம்ம வீட்டில் இருந்து நேரம் சாப்பிட கொடுக்குறோம், காலேஜுக்கு போகிறோம், இன்டர்னல் அசைன்மெண்ட் முடிச்சு ஃபேக்கல்ட்டிக்கு வந்து மார்க் வாங்கி டிகிரி வாங்கி வச்சுன்னா முடிஞ்சு முடிச்சுன்னு நினச்சிக்கோ லைஃப். பட் அதுக்கப்புறம் கூட யாரும் இருக்க மாட்டாங்க. காலேஜில் இருக்க வரைக்கும் தான் சுற்றி 4 பேர் பேசுவாங்க. காலேஜுக்கு அப்புறம் இண்டிபெண்ட்டாக தான் நீங்கள் லைஃப் சேஞ்ச் பண்ணியாங்கன்னு ஒரு சமுதாயத்தில் வாழ போகிறீங்க. அந்த சமயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை என்னங்கிறது கொஞ்சம் யோசிச்சுக்கணும். நம்ம ஹெல்த் எஃபெக்ட்ஸ் அண்ட் பொல்யூஷன் வரக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஹெட் ஏக் ஆகும், ரெஸ்பிரேட்டரி இல்னஸ், கார்டியோவாஸ்குலர் இல்னஸ், இன்னைக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ங்கிறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னைக்கு ஹெல்த்ங்கிறது கமர்ஷியலாக ஆயிடுச்சு. இப்போ என்னுடைய சிஸ்டர்லாம் கூட இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 50 ஐசியூவில். ஸோ அதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கமா நம்ம ஒன்று, அதுக்கு பணம் கட்டுறதுக்கு ரெடியாக இருந்தால் நீங்கள் கட்டுங்க. ஆனாலும் எவ்வளோ பணம் இருந்தாலும் ஹெல்த்து எவ்வளோ நல்லா இருக்கோ அதுதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஹெல்த்து பாதிக்கப்பட்டதுன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ நீங்கள் பணம் இருந்தாலும் அதனால வரக்கூடிய பலன் ஒன்றும் இல்லை. அப்புறம் கிளைமேட் இம்பாக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா மென்டல் ஹெல்த் ஒரு பக்கம், ஸ்ட்ரெஸ், எல்லா குழந்தைங்களை பார்த்துன்னா எவ்வளோ இருக்கும் யோசிப்பாருங்க. அவருடைய வாழ்க்கை முழுதும் வந்து மேலே வர முடியாமல் ஆயிடும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் அல்லது அவர்களே காப்பாற்றுற ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம மேலே வர்ற மாதிரி ஆகிடும். கம்யூனிட்டி ஹெல்த்துங்கிற ஒரு சமூக அளவில் இருக்கக்கூடிய ஒரு எஜுகேஷன் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, எஜுகேஷனல் அவுட்கம்ஸ் குறைஞ்சி போச்சு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டது, பள்ளிக்கூடம் என்ரோல்மெண்ட் குறைஞ்சிட்டே போகுது, ஸ்லோவர் ப்ரோக்ரஸ் டுவர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் ஆஃப் எம்டிஜி மில்லியன் டெவலப்மெண்ட் கோல் அண்ட் குழந்தைகளும் படிப்பும் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கொண்டு போறதுக்கும் அதற்கு சம்பந்தப்பட்ட சொல்லியிருக்கிறாங்க. நீங்க முடிஞ்சா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படிங்கறத தேடி பார்த்து கொஞ்சம் படிச்சு பாருங்க. ரெடியூஸ் ஈக்விட்டி ஆஃப் மார்ஜினலைஸ் குரூப்ஸ் லைக் ரூரல் கேர்ள்ஸ், இண்டிஜினியஸ் குரூப்ஸ், டிசேபிள்ஸ். நீங்களாம் கோயம்புத்தூர் சிட்டியில இருக்கீங்க, அது மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஏரியால இருக்கீங்க, ரெண்டு பிரச்சனை உங்களுக்கு. இந்த இண்டஸ்ட்ரியிலால வரக்கூடிய பிரச்சனைகள் இன்னொன்று, யோசிச்சு பாருங்க, நீங்கள் சிட்டியில் இருக்கிறீங்க உங்களுக்கு இவ்வளோ வாய்ப்பு இருக்குது, கிராமத்தில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க. ஊட்டியெல்லாம் உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, ஆனால் மலை மேலே அந்த கொஞ்சம் மலைக்கு அந்த பக்கம் பாருங்க, இன்னும் வந்து ரேடியோவே பார்க்காதுங்க இவ்வளோ குழந்தைங்களா இருக்கிறாங்க.
எல்லாருக்கும் ஈக்குவட்டி, எல்லாருக்கும் சரிசமமான கல்வி கிடைக்கணும், ஹெல்த் கிடைக்கணும், அதுக்கான போராட்டங்கள், அதுக்கான வழிமுறைகள் எப்படி செய்யலாம்னு யோசிங்க. அப்புறம் டெம்பரேச்சர் வேரியேஷன், ஹை டெம்பரேச்சர், கோல்ட் என்வாரன்மெண்ட், எம்பவர்மெண்ட் ஆஃப் பீப்புள், நான் சொன்ன மாதிரி மக்களை வந்து எப்படி எம்பவர் பண்றது, ஹியூமன் ரைட்ஸ் கொடுக்குறது, அடிப்படை உரிமைகளை எப்படி கொடுக்கறது, அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம், இன்ஹியூமன் ட்ரீட்மெண்ட், ஹராஸ்மெண்ட், டிபோர்டேஷன், ஸ்பிட்டிங் ஆஃப் ஃபேமிலிஸ், ஆர்பிட்ரரி டிடென்ஷன், போஸ்டேஜ் டேங்கிங், ஃபோர்ஸ்ட் டிஸ்ப்ளேஸ்மெண்ட் பிகாஸ் ஆஃப் என்வாரன்மெண்ட் ஆர் லைவ்லிஹுட், கிளென்சிங், ஜெனோசைட், டார்ச்சர், இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பவர்ல இருக்கிறவங்க கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்கள இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. மீசல்ஸ் அண்ட் நிமோனியா, இதெல்லாம் வந்து நேச்சுரலாக இருக்கக்கூடிய நோய்கள் கிளைமேட் சேஞ்சினால. அதை தாண்டி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மனித உரிமைகளை தாண்டி மக்களை வந்து பாடுபடுத்திட்டு இருக்கோம். மனித உரிமைகளை எப்படி பாதுகாப்பு, நல்ல வேலை இருக்கணும், அவங்களுக்கு அடிப்படையான தேவைகள் வீடு இருக்கணும், நேச்சுரல் ரிசோர்ஸ் அவங்களுக்கும் கிடைக்கணும், லைவ்லிஹுட்ஸ் வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரங்கள் கிடைக்கணும், ஹெல்த் அடிப்படை உரிமை, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போவதற்கான மொபிலிட்டி அவங்களுக்கு இருக்கணும். ஸோ அது இருந்தால் தான் வந்து ஒரு சரிசமமான ஒரு ஒரு நல்ல அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸ்டாண்ட் அலோன் ஹியூமன் ரைட்ஸ் பாலிசிஸில் வந்து 60% ஆஃப் கம்பெனிஸ் வந்து அதை வந்து இப்போ பார்த்துக்கிறாங்க, எஸ் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக அவங்க வந்து முக்கியமானதாக பார்த்தீங்கன்னா ஜெண்டர் ஃபோக்கஸ், ஆண் பாகுபாடு, பாலின பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் சரிசமமாக கொடுக்கறது. நீங்கள் வாட்டர் நீர்நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்குது, வெள்ளம் ஒரு பக்கம், ட்ரவுட் ஒரு பக்கம், பஞ்சம் பார்த்த நம்ப. ஸோ என்னோட ஃப்ளோ நேச்சுரலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இங்கே வந்து ஆவியாகி கடலுக்கு போய் அந்த ஆவியாகி அதன் மூலமாக மழையை திரும்ப வந்து நமக்கு மழை பெய்து ஒரு பக்கம் நம்முடைய அடிப்படை தேவைகள், விவசாயம், வாழ்வாதாரம் எல்லாம் பாதிக்கணும். பட் ஒரு சைக்கிள் செயின், அந்த இந்த சுழற்சியில் ஒரு இடத்துல கட்டானாலும் எல்லாமே பாதிக்கப்படக்கூடிய விஷயம். அந்த ஒரு விஷயம் எதுங்கிறத பார்த்து அதை குறைப்பதற்கான வழிமுறைகளை செய்யப்பட வேண்டும். வாட்டர் ஸ்கார்சிட்டி அண்ட் கான்ஃப்ளிக்ட், அதனால இன்றைக்கி அடுத்த உலக போர்னு வந்தால் அது தண்ணிக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி. அந்த அளவுக்கு வந்து தண்ணீர் என்பது இன்றைக்கி முக்கியமான ஒரு நைல் நதி. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கிறேன், என்டையர் ஆப்ரிக்கா கம்பாலால் ஆரம்பித்து உகாண்டால் ஆரம்பித்து எதிர்ப்பு முடியுது, 12 கண்ட்ரிஸ் வந்து சரிசமமாக பகிர்ந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கு வந்து இருக்கக்கூடியதில் அங்கங்கே டேம் கட்டிட்டு இருக்காங்க. அதை விடுங்க, நம்ம பாருங்கள், இப்போ டேம் நான் கட்டுறேன், நீ கட்டுறேன்னு இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டு ஸ்டேட் தான், எல்லாமே நமக்கு அண்ணன் தம்பி தான், நம்ம பொண்ணுங்க கொடுத்துருக்கோம், அங்கே பையன் நம்ம எடுத்துருக்குறோம், தான் இருக்குது. பெங்களூர் போய் ஷூட்டிங் கொடுக்குறோம், அப்புறம் இது பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், ஆனால் தண்ணின்னு வரும்போது பிரச்சனை வரும். ஸோ அடுத்த தலைமுறைக்கு பெரிய இன்னும் ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். எனர்ஜி இன்னைக்கு கூடிய சக்தி வழிமுறைகள், எனர்ஜி ப்ராப்ளம்ஸ் வருது. நாளைக்கு வந்து ஹைட்ரோ வாட்டர், ஹைட்ரோ பவரில் தான் நிறைய விஷயங்கள் செய்கிறோம். ஏன்னா நிலக்கரியினால் வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டி இதை வந்து குறைக்க சொல்லிட்டாங்க, அதனால வரக்கூடிய மாசனால. ஒரு விஷயம் ஒன்று காற்றின் மூலமாக அல்லது தண்ணீர் மூலமாக, அதில் வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் தண்ணி மேலிருந்து தண்ணி வந்து டர்பைனை ரன் பண்ணி அது மூலமாக எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறதா இப்போ நெய்வேலியில் பண்ணிட்டுருக்குறோம், சரி நீராவில் எடுத்துட்டுருக்குறோம், மேட்டூரில் பண்ணிட்டுருக்குறோம், ஹைட்ரோ பவர் ஜென்ரேட்டர் பண்ணிட்டுருக்கோம். அந்த தண்ணி வரத்து குறைஞ்சேன்னா எப்படி எலக்ட்ரிசிட்டி வர முடியும்? ஸோ அங்கே வந்து இருட்டாக தான் இருக்கும், வேற அறியோ அப்படின்னு நம்ம தேடிட்டு இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிடும், மறுபடியும் கற்காலத்துக்கு பொறுமை ஆகிடும். அப்புறம் ஹைட்ரோ பவர் குறைஞ்சிருச்சு, லோ டிஸ்சார்ஜ் ஆஃப் ரிவர்ஸ் லீட்ஸ் டு மேசிவ் லோட் ஷெட்டிங்ஸ். ஸோ அதெல்லாம் நடக்கும்போது பொருளாதாரம் எப்படி பாதிக்கப்படுதுன்னு பாருங்க. நோ மணி டியூ டு ஹை இம்போர்டேஷன், நிறைய இடத்துல நம்ம இறக்குமதி பண்ண முடியாத போது பேங்க்ல வந்து நமக்கு இது இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குது. விசா இன்க்ரீஸ் இம்போர்டேஷன் ஆஃப் கிரீன் ஃபுட் செக்யூரிட்டி இருக்கிறதுனால வெங்காயத்தை நம்ம இறக்குமதி பண்ண உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஞாபகம் இருக்கான்னு தெரியல. வெங்காயத்தை கூட நமக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். தொழிலாளர்களுக்கும் 1000 வந்து மறைமுகம் இன்டைரக்ட் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க. வேலைக்கு வரும்பொழுது நீங்க ஒரு நல்ல பொசிஷன் வரலாம், இல்லாட்டி நம்ம எல்லாரும் ஒரு கிளர்க் வேலை பார்த்துட்டு டெய்லி சாப்பிட்டோம் உட்கார்ந்து போனோம் இல்லாம நமக்கு எவ்வளவு பேர் இந்த சமுதாயம் எவ்வளவு செய்யறாங்க, நம்ம திருப்பி என்ன செய்ய போறோம் யோசிப்பாருங்க. சைக்ளோன் தானே இந்தியா, அப்புறம் இன்னோவேஷன் ப்ராப்ளம், புதுமைகளை கண்டுபிடிப்பதற்கும் வழிமுறைகளை கொண்டுவதற்கான வாய்ப்புகள் குறைஞ்சு போயிடும். லாங் டேர்ம் இன்னோவேஷன்ல டாமினன்ட் எனர்ஜி வந்து பெரிய ப்ராப்ளம் போது புதுசு வராது. நம்ம பேசிட்டு இருக்க பேட்டரி வந்து பெரிய சேலஞ்ச் தான், நல்ல விஷயம் தான் பேட்டரி கார்ஸ் வர்றது, பட் பேட்டரி எப்படி சேஃபாக டிஸ்போஸ் பண்ணுறாங்க. இது நாட் விஷ் டு ரெடியூஸ் ஓவரால் எனர்ஜி கன்சம்ஷன் தென் வி வில் நீட் எனர்ஜி.
என்ன சார் பண்ணலாம்னு கேட்கலாம். இவர் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுங்க, போய் எல்லா இடத்துலையும் சொல்லுங்க எப்படி எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்றது, வாட்டர் எப்படி சேவ் பண்றது. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ப்ரோக்ராம் பண்ணுங்க, உங்க இதுல யூனிசெஃப்ட கேளுங்க, வாய்ஸ் ஆஃப் யூத், வாய்ஸ் ஆஃப் தி யூத் மூலமா நாங்க ஏதாவது சொல்ல முடியுமா, நாங்க ஏதாவது செய்யணும். சிங் கோயம்புத்தூர் நிறைய சார், அதனாலதான் எல்லா காலேஜையும் கூட்டிட்டு வாங்கன்னு நான் சொன்னது காரணம், ஒருத்தருக்கு சொன்னாலும் எல்லா காலேஜுக்கும் சொன்னாலும் தான். ஸோ அதனால யோசிச்சு செய்யுங்க. கிளீன் எனர்ஜி, அர்பன் டெவலப்மெண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், வேஸ்ட், கார்பன் டிவரப், இதெல்லாம் நீங்க வந்து ஒரு 30-40 வயசு வரும்போது இதெல்லாம் உங்களுக்கு ஐயோ நம்ம செய்யாம போயிட்டோமேன்னு தோணும், அப்பயே நம்ம வாய்ப்பு செய்யாம போயிட்டோமே. ஈக்வாலிட்டி ப்ராப்ளம், இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கொத்தனார் வேலை, ஆண் கொத்தனார்னா அவருக்கு 600 ரூபா கொடுக்குறாங்க, அதே வேலையை ஒரு பெண் செஞ்சாலும் 400 ரூபா தான் கொடுக்குறாங்க. ஏன்னா பெண்கள் செஞ்சா இவ்வளோதான் கொடுத்து இவ்வளோதான் செய்வாங்கன்னு ஒரு இது வச்சிருக்காங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்க 19 வயசுல நேத்து பார்த்தேன், 19 வயசுல ஒரு பொண்ணு வந்து சி ஹஸ் காட் கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் வாங்கிடுச்சு, யூஎஸ் இந்தியன் கேர்ள் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து போயிட்டு அவங்க கவர்மெண்ட்டே ஒத்துக்கிட்டாங்க, ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறப்பல ஒன்றும் பிரச்சனை இல்லை. 19 இயர்ஸ்ல கொடுத்துட்டாங்க. நான் திஸ் ஷீ ஸ்டார்டிங் யாரும் இருந்து சுனிதா வில்லியம் பார்த்துருப்பீங்க, கல்பனா சாவ்லா பார்த்துருப்பீங்க. வாய்ப்புகள் தான் கொடுக்கல, நம்ம வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கோம் பெண்களுக்கான உரிமைகள், குழந்தைகளுக்கான உரிமைகளை நம்ம கொடுக்கணும். பாசிபிலிட்டி ரெக்கவரிங் ஃப்ரம் டிசாஸ்டர்ஸ், பேரிடர்களிலிருந்து மக்களை எப்படி பாதுகாக்க, சமூக நீதி எப்படி நிலைநாட்டுவது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய வழிமுறைகளை எப்படி யோசிக்கணும். கம்யூனிட்டி ப்ராப்ளம், சமூக அளவில் இன்னைக்கு வந்து லேண்ட் அண்ட் வாட்டர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, ஃபினான்சியல் ரிசோர்ஸஸ் கொடுக்கலாம், ஒரு பக்கம் ஏழை ஒரு பக்கம், சார்பு தன்மை உள்ள பயஸ்டா இருக்கிறாங்க, பணக்காரன் பணக்காரன் ஆயிட்டு தான் ஏழை ஏழையாகவே இருக்கணும். ப்ரொடக்டிவ் ரிசோர்ஸஸ் ஆக்சஸ், நாலேஜ் இன் டெக்னாலஜி, சர்வீசஸ் இந்த மார்க்கெட், ஸோ இதெல்லாம் பாதிக்கப்படும் போது ஏழைகள் வந்து இன்னும் அவர்கள் வந்து அந்த நிலைமையில் இருக்க அவர்களுக்கும் வாய்ப்பு வேண்டும். அது முக்கியமாக ரெண்டு விஷயங்கள், ஒன்று எஜுகேஷன், ஒன்று ஹெல்த், இதுமே வந்து அடிப்படை விஷயங்களை நம்ம கொடுத்தோம்னால முக்கால்வாசி வேலைகளை அவங்க பார்த்துக்குவாங்க. மூணாவது வாழ்வாதாரம், வாழ்வாதாரம் கொடுக்கற மூலமாக இந்த ரெண்டுமே கிடைக்கும், ஹெல்த்தும் கிடைக்கும், எஜுகேஷனும் கிடைக்கும். ரிசோர்ஸ் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் எப்படி நம்ம எல்லாரும் பகிர்ந்துக்க போகிறோம், எனர்ஜி, வாட்டர், மொபிலிட்டி, டிரான்ஸ்போர்டேஷன், மெட்டீரியல்ஸ், அக்ரிகல்ச்சர், இது எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். பாருங்க இந்த மெட்ரோ ஸ்டேஷன் எப்படி இருக்கு பாருங்க, இதெல்லாம் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இது சைக்ளோன் தானேல 2011 நான் எடுத்தது, இது வந்து எல்லா கோஸ்டுக்கும் வந்துச்சு. இது ஜப்பானில் ஒரு இடம், ஐ திங்க் தாய்லாந்து நினைக்கிறேன். கமிட்மெண்ட், நம்ம வந்து கமிட் பண்ணிடுறோம், இதெல்லாம் செய்ய போகிறோம், இதெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்ட்டு, ஆனால் அது மாதிரி நடக்கிறது இல்லை. டிரைவர்ஸ் இன் பிஸ்னஸ், பிஸ்னஸ் ரிஸ்க்கு, இந்த வருஷம் எவ்வளோ பட்ஜெட் போடுறோம், இந்த வருஷம் எவ்வளோ நம்ம செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோங்கிறத பார்க்கும். கிளைமேட் சேஞ்ச் வரதுனால கவர்மெண்ட் கமிட்மெண்ட்ஸ் நிறைய செய்ய முடியாமல் ஆயிடுது, ப்ரைஸ் வேரைட்டி. இப்போ இந்த 2 வருஷம் இந்த கொரோனா வந்ததுனால எல்லா கவர்மெண்ட்ஸும் ஆல் ஓவர் த வேர்ல்டு தட்டு தடுமாறி மேலே வர்றதுக்கு எவ்வளோ பாடுபட்டு, நம்ம பரவாயில்ல, நமக்கு வந்து பெரிய நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வழிமுறைகள், உணவு பணக்கு வழக்கங்கள், இயற்கையான விவசாய முறைகள்னால இவ்வளோ பாப்புலேஷன் இருந்து கூட அமெரிக்கா விட கம்மி தான் நம்மளுக்கு. ஏன்னா இயற்கையிலே நமக்கு வந்து இம்யூனிட்டி சிஸ்டம் இருக்குது, அதனால நம்ம தப்பிச்சிட்டோம். அவங்க எல்லாம் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டுருக்காங்க, இன்னும் நேற்று முந்தானத்து மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அமெரிக்கா. பட் நம்ம அந்த வகையில் நம்ம எவ்வளோ தேவை. ஸோ ரெப்யூட்டேஷன் ரிஸ்க்கு, கிரெடிட் ரிஸ்க்கு, ஃபினான்ஷியல் ரிஸ்க், அடாப்டேஷன், நியூ இன்வெஸ்ட்மெண்ட், இதெல்லாம் வந்து கமிட்மெண்ட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட். செய்ய முடியாத சூழ்நிலை இந்த கிளைமேட் சேஞ்சில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மக்களுடைய பிரச்சனைகள், ஓஷன் அசிடிஃபிகேஷன் ஆகிட்டு இருக்குது, சீ லெவல் ரைஸ் ஆகிட்டு இருக்குது, மீன் சாப்பிட்றவங்கலாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. மீன்லாம் கெட்டுப்போன மீன் வந்துச்சுன்னா அதெல்லாம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மீனவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் பாரு, மீனவர்களை நாளாக பிரிச்சுக்கலாம். குயிக்காக சொல்லுங்க, கட்டுமரம் ஒரு 3 கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம், சின்ன போட்டு ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம், 5-6 கிலோமீட்டர் போகலாம், பெரிய போட்டு 20 கிலோமீட்டர் போகலாம். பெரிய பணக்காரன் வச்சிருக்கோம் அந்த ட்ராலர்ஸ் வச்சிருக்கோம் தான் டீப் சி ஃபிஷிங். ஸோ அந்த கடல் ஓரத்தில் முன்னாள் இருக்கக்கூடியெல்லாம் நம்ம குப்பையை போட்டு இந்த 5 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய கடலை நம்ம போய் பாதிச்சு நம்ம வந்து கெடுத்துட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய மீன் வளங்கள் பாதிக்கப்பட்டால் அடிப்படையில் இருக்கக்கூடிய கட்டுமரம், சின்ன போட்டு வச்சுருக்கணும், மீன் எங்கேருந்து கிடைக்கும், கஷ்டம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். நம்மளால என்ன செய்ய முடியும், நம்ம வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருக்கலாம். ஈகோ சிஸ்டம் ப்ராப்ளம், சூழியல் ப்ராப்ளங்கள், நல்ல கலர் கலர் பூக்கள், பழங்கள், யூடியூப் இங்கேருந்து கொடைக்கானல் போகிறோம், ஊட்டிக்கு போகிறோம், எதுக்கு போகிறோம், இங்கேருந்து காஞ்சி போயிருந்தால் அங்கே போய் இடத்துக்கு போகிறோம், அங்கே அது மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், பெர்சன்ட் ஆஃப் கிளைமேட் ஸ்பீசிஸ் அண்ட் ஈகோ சிஸ்டம்ஸ் ஆர் எக்ஸ்பீரியன்ஸ் சேஞ்சஸ். ஸோ இதுதான் வந்து சைக்கிள் நமக்கு கொடுத்துருக்க சைக்கிள், கிரவுண்ட் வாட்டர் ஆகும், சாயில் மாறணும், வாட்டர் டேபிள் இன்க்ரீஸ் ஆகணும், ஃபிஷ் வரணும், கிராப்ஸ் வரணும், இல்லை ஒரு சைக்கிள் மாறினாலும் என்டையர் லைஃபே மாறி போயிடும். ஸோ இருக்கக்கூடிய கோரல் பியூட்டிஃபுல்லான மால்தீவ்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இப்படி காஞ்சி போய் இப்படி வெள்ளம் இருந்தால் இப்படி இருக்கு. இது சென்னை ஃப்ளட்ஸ் பாருங்கள் 2015. ஸோ சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி என்பது இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு இப்போ 5 நாளைக்கு வெயில் அடிக்குது, பயங்கர மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, காசு இருப்பான் தப்பிச்சுப்பான், காசு இல்லாதவன் என்ன பண்ணணும், இன்இக்வாலிட்டிஸ் ஆகும். எனக்கு
தெரிஞ்சு பெரிய பணக்காரங்களே ஒரு ஒரு ஸ்லைஸ் பிரெட் அலைஞ்சதுல நான் பார்த்துருக்கேன் மந்த வழியில். நீங்க கோயம்புத்தூர்லயே அது மாதிரி யோசிச்சிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு உலகம் வரும் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை கிளைமேட் சேஞ்ச், பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் பெருக்கம், அதனுடைய பல்லுயிர் ஒன்று நம்ம வந்து டிபெண்ட் ஆகிருக்கிறோம். நம்ம வந்து மரத்தை நம்பி இருக்கிறோம், மரம் நம்மளை நம்பி இருக்குது, நம்ம எல்லாம் வந்து விலங்குகளை நம்பி இருக்கிறோம், விலங்குகள் இயற்கையை நம்பி இருக்கு, எல்லாமே மண்ணை நம்பி இருக்கிறோம், ஒன்றுக்கொன்று டிபெண்ட் இருக்கிறதுனால கடல் நல்லா இருந்தால் தான் வந்து சுழற்சி, கடல் வந்து முக்கியமான ஒரு சுழற்சி செய்யக்கூடாது. நம்ம இதுகள் எல்லாம் வாங்கி அதெல்லாம் முழுங்கி அதை மென்று அதை துப்பி அதை வந்து பெட்ரோலாக நம்ம கொடுக்குது, இயற்கை வளங்களை கொடுக்குது, அதே மாதிரி தண்ணி ஆவியாக்கி மழையாக கொடுக்குது, வாட்டர் செக்யூரிட்டி நமக்கு முக்கியம், கிளீன் ஏர் முக்கியம், வெதர் அண்ட் டிசாஸ்டர் ரெசிலியன்ஸ் அதாவது இயற்கை பேரிடர்களை தாங்கக்கூடிய வழிமுறை. அதனால கிளைமேட் சேஞ்சுங்கிறது ஒரு சால்வபுள் தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய ரெசிலியன்ஸ் எதிர்க்கும் தன்மையை வச்சுக்கோங்க, டிக்ரீஸ் இம்பாக்ட் ஆஃப் டிசாஸ்டர்ஸ், கிராப் அண்ட் லைஃப் ஸ்டைல் செல் நம்ம கன்சம்ஷன் பேட்டர்னை மாற்றிக்கோங்க, ஃபுட் பேட்டர்ன் மாற்றிக்கோங்க, அதே மாதிரி கம்யூனிட்டி லெவலில் விமெனுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், சார் மேனேஜர்ஸ் குழந்தைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஃபார்மர்ஸோடைய ரோல் என்ன, அப்புறம் கம்யூனிட்டியுடைய எனர்ஜி நீட்ஸ் எவ்வளோ தேவைகள் இருக்குது, இல்லாமல் தேவைக்கு மேலே வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், கிளைமேட் வாழ்வாதாரங்களை கூட்டுறது, இன்கார்பரேட்டிங் கம்யூனிஸ்ட் ட்ரெடிஷ்னல் இயற்கையில் இருக்கக்கூடிய நமக்கு பழக்க வழக்கம், ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷன் டு என்ஷூரிங் ஜெண்டர் ஈக்விட்டி, பாலிசி பொறுத்துல கவர்மெண்ட் என்ன செய்யணும், டைம்லி அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் இன்டர்வென்ஷன்ஸ், என்ஷூரிங் அடிக்குவேட் கிளைமேட் ஃபைனான்ஸ் அதாவது தற்கொலை மறக்கூடிய பிரச்சனைகளை தடுப்பதற்கான வழிமுறைகளை செய்வதற்கான பண நிதி ஒதுக்கீடு செய்கிறது, பெண்களுக்கான கிளைமேட் கவர்னன்ஸ் அவர்களையும் நிறைய அவர்களை இன்வால்வ் பண்ணி முக்கியமாக இன்னைக்கு வாழ்வாதாரத்தில் முக்கியமாக இன்ஃபார்மல் செக்டரில் விமன் தான் இன்றைக்கி நிற்கிறாங்க, முக்கியமாக அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள், பெண்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள், ப்ரோக்ராம்ஸ் இன் ட்ரைனிங் என்ன ஸ்கில் செட் ஆஃப் கம்யூனிட்டி. And நீங்க கடைசி உங்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ஸ் பண்ண சொன்னா இல்லையா, நாலேஜ் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் டிசிமினேஷன்ல ஸ்ட்ராங்கா இருக்கு, கொஞ்சம் இதை பத்தின விஷயம் நிறைய படிங்க, யூத் பார்ட்டிசிபேஷன் அட்ரஸ் கிளைமேட் சேஞ்ச் சமிட்ஸ் நிறைய சமிட்ஸ் வந்து உங்களை கூப்பிடுறாங்க, ஃபாரின்ல எல்லாம் இன்டர்நேஷனல் லெவல்ல நிறைய கூப்பிடுறாங்க, நிறைய படிங்க, நிறைய விஷயங்கள் தன்பர்க் நீங்க பாத்துப்பீங்க, ஸ்வீடன்ல இருந்து ஒரு பொண்ணு இன்னைக்கு உலகத்தை கலக்கிட்டு இருக்கு, சீஃப் மினிஸ்டர்ஸ் மினிஸ்டர் பிரசிடென்ட்ஸ்லாம் மரியாதை கொடுக்குறாங்க, ஒரு பொருள் தான் கொடுத்தது, எங்களுக்கு என்ன மிச்சம் வச்சுங்க, எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டு போனீங்க, இன்னைக்கு அந்த பொண்ணு தான் இன்னைக்கு யூஎன் லெவல்ல பெரிய ஸ்டார், யங் கிளைமேட் ஆக்டிவிஸ்ட் வேண்டியிருக்கு, கன்வென்ஷன் ரேட் ஆஃப் த சைல்டு எவ்ரி பர்சன் அட் தி ஏஜ் ஆஃப் 18 ஹஸ் எ ரைட் டு பார்ட்டிசிபேட் இன் டிசிஷன் மேக்கிங், எல்லாருமே யூ காட் ரைட் டு பார்ட்டிசிபேட் இன் திஸ் பப்ளிக் ஃபோரம், சென்சிடைஸ் என்கரேஜ் சில்ட்ரன் டு வாய்ஸ் தியர் ரைட்ஸ், ஏன் இதை பண்றீங்க, தேவையா தேவையில்லையாங்கிறத டிஸ்கஸ் பண்ணுங்க, உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி நிறைய பாயிண்ட்ஸ் எடுங்க, ஒரு 5 வருஷம் கழிச்சு பாருங்க உங்களுடைய லெவலே வேற மாதிரி, ரெடியூஸ் யுவர் கார்பன் ஃபுட் பிரிண்ட், ஒவ்வொரு இதை ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஒரு மொபைல் ஒர்க் பண்ணத்துக்கு போடாதீங்க, ரிப்பேர் பண்ணி கொஞ்சம் யூஸ் பண்ண முடியும், ஏன்னா இன்னைக்கு எலக்ட்ரானிக் வேஸ்ட்ங்கிறது பெரிய சேலஞ்ச் ஃபார் சஸ்டைனபிள் கன்சம்ப்ஷன், எஜுகேட் அதர்ஸ், முடிச்சுட்டு அவ்வளவுதான், thank you Dr. Suresh sir, it was a romba elaborative presentation ah irundhathu, students na iniki just a brief ah sollona ungalku nariya sollirkara sir, so neenga the presentation Kokila madam anuppumbodhu dayai seidhu poi adu padinga, now I request Mahendran sir to share on role of youth on climate change and child rights, so neenga vandu as a youngster unga ellarku iniki vandu enna age 18 to 24 la irupinga neenga ellarume, so andha age la irukra avangalukku ungaloda pangu enna
நீங்க இந்த கிளைமேட் சேஞ்ச் விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்களால என்ன பண்ண முடியும், நீங்க எவ்வளவு ஒரு சேஞ்ச் ஏஜென்டா நீங்க இருக்கீங்கன்றத வந்து நிக்கி டாக்டர் மகேந்திரன் சார் வந்து நம்ம கூட இப்ப பகிர்ந்துக்க போறாங்க. ஓட்டு மகேந்திரன் சார். Thank you, everybody. Thank you, Mr. Suresh Mariselvam. You made my job easier. I think the whole technological and scientific aspects of the topics have been covered. I wouldn't take much time because I think we break at 12. Before getting into this discussion, enku tamil oda nalla pesa mudiyadu. I'll try to do my best. இப்போ மிஸ்டர் சுரேஷ் அவங்க சொன்ன விஷயத்துல there are lot of questions that would have come into your mind. Let us start with that questions if you have, so that we get that inputs from a person who has been working on it. So I would request the students or the teachers, faculty members who are present here, that we can pose questions, and I will also note down those questions, and we can take this discussion much more participatory in the process, because the knowledge that has been shared is enormous. So I would request faculty, the students who are participating in it, those who want to speak, you can put up your hands up in the system itself, so that whether Dr. Kokila or Dr. Ms. Shubha can facilitate. Yes, sir, we'll do it. Yes, sir. So let us spend about 5 to 10 minutes in looking at these questions if they have. Okay. So that that because most of the things have been covered, it's only one part that needs to be covered, is the climate change relationship to the hazard events, and hazard events becoming a disaster, and disaster having impact on children. Most of the things have been covered. When you say human rights, it is also child rights. So there's no much difference between rights. Rights are embedded into it. So we will open the platform for students and faculty to pose questions. We'll spend, now it is around 11:30. So we'll stick till about 5 to 10 minutes. Please go ahead. If Dr. Kokila and Shubha Madam can facilitate. Please. Yes, sir. ஸோ இப்போ கடந்த ஒரு 1.5 மணி நேரத்துல நீங்க வந்து நிறைய விஷயங்கள் சுரேஷ் சார் வந்து சொன்னாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நமக்கு புரியாத மாதிரி இருக்கும். நீங்க வந்து கோகிலா மேடம் இந்த இப்ப நீங்க புரிஞ்ச வரையும் உங்களுக்கு கிளைமேட் சேஞ்ச்னா என்ன அப்படிங்கறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெதர்னா என்னன்றது தெரிஞ்சிருப்பீங்க, சைல்ட் ரைட்ஸ்னா என்ன, ஹியூமன் ரைட்ஸ்னா என்ன, எப்படி நமக்கு வந்து ஒரு அமெரிக்கால அமேசான் கார்டு இருக்குன்னா அந்த கார்டுல வந்து தீ பிடிச்சதுன்னா எப்படி நமக்கு இன்னொரு ஒரு லோகத்துல வந்து எப்படி நமக்கு வந்து இங்க பாதிக்குது, அதே மாதிரி ஐஸ் உருகுதுன்னா எப்படி வந்து வெள்ளம் வருது, ஆர் கடல் மட்டம் ஏன் உயருது அப்படின்றத சுரேஷர் அழகா சொன்னாரு. ஸோ இன்னைக்கு இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க கேள்வி கேட்கறதுக்கு நீங்க வந்து உங்களுக்கு ஓப்பன் அப் ஆகும். நீங்க வந்து ஒண்ணு நீங்க பேசவும் செய்யலாம், இல்ல சாட் பாக்ஸ்ல வந்து நீங்க டைப்பும் பண்ணலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம மகேந்திரன் சாரும் சுரேஷ் சாரும் உங்களுக்கு அந்த டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணுவாங்க. எதுனாலும் கேளுங்க. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுதா? அன்மியூட் பண்ணா பண்ணிக்கோங்க சார். ஐ ரெக்வஸ்ட் அட்மின் டு அட்மியூட் ஸ்டூடெண்ட்ஸ் மைக். Yes, students, if there are doubts in my, you can ask them. இல்ல முதல்ல அவங்க மேடம் கேட்ட மாதிரி முதல்ல வந்து நம்ம வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ஃபிலிம் காமிச்சேன், கதை மாதிரி சொல்லிட்டேன், புரிஞ்சதா? கிளைமேட் சேஞ்ச்னா என்னன்னு புரிஞ்சு, தட்பவெப்ப மாறுதல் அப்படிங்கறது என்னங்கிறது புரிஞ்சதா? ஏன்னா கிளைமேட் சேஞ்ச்ங்கிறது ஈஸியா புரியுது, தட்பவெப்ப மாறுதல்னா என்ன லாங்குவேஜ்ல பேசுறேன் மாதிரி இருக்கு. தமிழ் சமூகத்துல கொஞ்சம் ப்ராப்ளம் தான், ஏன்னா நமக்கு பழக்கத்துல கிளைமேட் சேஞ்ச் காமனான விஷயம். ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு புரிஞ்சதா கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது? உங்களுக்கு புரிஞ்சது சார், வெதருக்கும் கிளைமேட் சேஞ்சுக்கும் வித்தியாசம் முதல்ல புரிஞ்சதா? யாராவது கொஞ்சம் பதில் சொல்றீங்களா? எஸ் சார், வி அண்டர்ஸ்டாண்ட் இட் சார். ரைட், ஓகே, நம்பர் 1, தேங்க் யூ. அண்ட் அதுக்கப்புறம் இந்த வெதருங்கிறது அப்பப்ப மாறும், 1 நம்பர் டெம்பரரி, அப்ப கிளைமேட்டுங்கிறது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற நம்ம சொல்லியிருக்கோம். இந்த கிளைமேட்டுங்கிறது பெர்மனண்டா மாறும் போல எதிர்பாராத வகையில மாறினால வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு ஒரு 15 பிரச்சனை சொல்லியிருக்கிறேன். சமூக பிரச்சனை ஆகட்டும், தண்ணீர் பிரச்சனை, கடல்ல வர பிரச்சனை, அதெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ இது எப்படி வந்து குழந்தைகளை பாதிக்கும் அப்படிங்கறத நீங்க வந்து கேள்வியா கேளுங்க, அல்லது உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. மகேந்திரன் சார் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுங்க. கரெக்ட்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க, எப்படி குழந்தைகளை இது பாதிக்கலாம் நீங்க எப்படி யோசிக்கிறீங்க? உங்க ஹேண்ட்ஸ் எங்களுக்கு அது தெரிய வரும், எங்களுக்கு தெரியல. குட் நம்பர் ஆஃப் பீப்புள் ஆர் தேர், ப்ளீஸ் கேளுங்க. உங்க கோயம்புத்தூர் சுத்தி என்ன பிரச்சனை இருக்கு கிளைமேட் சேஞ்ச்ல? உங்க ஊட்டியில என்ன பிரச்சனை இருக்கு? உங்க கோயம்புத்தூர் சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல என்ன பிரச்சனை இருக்கு? அத உங்களுக்கு என்னைக்காவது அஃபெக்ட் ஆயிருக்கான்னு நீங்க வந்து யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் கமான், இங்க கோயம்புத்தூர் ஸ்டூடெண்ட்ஸ் இங்க நிறைய பேசுவீங்க, போல மீட்டிங் ரொம்ப பேசுனீங்க, அந்த இடம் ஏன் சைலண்டா இருக்கீங்க? ஸ்டூடெண்ட்ஸ் இன்டராக்ட் பண்ணுங்க சார் கூடயும் மேம் கூடயும். சப்ஜெக்ட் இட் வில் ஹெவி ஆன் யுவர்ஸ் பிகாஸ் சம்டைம்ஸ் தி சப்ஜெக்ட்ஸ் such as climate change ஆர் sometimes it is heavy for people who come across for the first time. Yes. But madam sonna mari is there any experiences? Yes, who Saranya? Yes, Saranya. Is there in your personal life have you come across, whether your own family ullunga chittappavo mamavo unga sudhamathile yarna have been affected because there is no rain or because there has been உங்க ஊர்லன்ட்டு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க சென்னையில இருந்திருக்கலாம் இல்லை கேரளால இருந்திருக்கலாம். ஏர்னா பின் எஃபெக்டட், நாட் ஓன்லி சில்ட்ரன் காட் எஃபெக்டட் பிகாஸ் ஃப்ளட் வாஸ் தேர், பிகாஸ் அனிமல் கான்ஃப்ளிக்ட், காட்டில் இருந்த ஆனைங்க வந்து ப்ராப்ளம் கிரியேட் பண்ணியிருக்கேன். யூட் ஹாவ் சம் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் கேட்டிருக்கீங்களோ உங்க பேப்பர்ல படிச்சிருக்கீங்க, எனி எக்ஸ்பீரியன்ஸ் எனிபடி கேன் ஷேர். ஆமா சார், என்ன சொல்றாரு, உங்க ஊர்ல மட்டும் இல்ல, நீங்க வந்து உங்க சொந்தக்காரங்க, உங்க ரிலேட்டிவ்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் வேற ஊர்ல இருக்கவங்க, சென்னையில இருப்பாங்க, டெல்லியில இருப்பாங்க, ஒரு எங்க எந்த ஊர்ல வேணா இருப்பாங்க. சோ அவங்களுக்கு ஏதாவது இந்த மழையினால பிரச்சனை வருது, இல்லாட்டினா அனிமல்ஸ் வந்து வெளியில காட்டுல இருந்து வெளியில வருது, ஒரு யானை வெளியில வருது, அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாரு. எஸ் சார், நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம் சார். என்ன மாதிரி கேள்விப்பட்டீங்க? ஃப்ளட் வந்தது. என்னோட ரிலேட்டிவ், நான் என்னோட நேட்டிவ் வந்து சென்னை சார், அதனால வந்து சென்னையில ஃப்ளட் வந்தது எல்லாமே தெரியும் சார். ஓகே மேம். 2015? எஸ் சார். ஓகே ஓகே. வேற என்ன அனுபவம், வேற யாராவது எல்லாரும் கேக்குறீங்களா, இல்லட்டா மியூட்ல போட்டு பேட்டிங்களா? எல்லாருமே எல்லா ஸ்டூடண்ட்ஸுமே கேக்குறீங்களா லைன்ல? Let us take from Gauri's example that she has shared. Okay. Where Gauri would have friends, classmates, anybody wants to speak? Miss Lavanya? Where are you going to speak, sir? Aripriya, Madhumita, anybody? Charumati, Purnima, Rahul, Gayatri, Sneha, Divya, Ritika, anybody? If you want to talk about it, at least yes, no, I'll tell you. Can everybody come on video, please? Yeah, from the camera on, pandringla? You can have photographs before the session ends. You should have photographs, yes. We'll take a photograph also. Kogila, madam. Participants, yeah. Yes, sir. Please switch on your videos. It'll be good to have a little bit of discussion. Camera on, pandringla, please. Animal human clash kuda is happening in Coimbatore. Nowadays it is increasing. They can take some photograph also if they are interested as part of the Kokila ma'am is saying something. What is it, ma'am? Ma'am, yeah, animal human clash is also increasing in Coimbatore. Like ipo vandu very often vandu nariya yanigal la veli varudhu sol forest la irundhu, adu vandu it is happening a lot. And some of the elephants, they are about to cross the railway track.
அங்க வந்து ட்ரெயின்ல அடிபட்டுருது அப்படின்னு சொல்லிட்டு சோ தட் இஸ் பீன் அ கண்டினியூஸ் நியூஸ் நவடேஸ் ஏன்னா அவங்களுடைய வாழ்விடங்களை நம்ம போய் ஆக்குபை பண்ணிருக்கோம் சோ இட் இஸ் அ பிக் திங் இன் கோயம்புத்தூர் நோ கிளைமேட் வந்து As Mr. Suresh was saying, we are occupying their place. At the same time, the forest coverage is also reducing. The food availability within the forest are reducing because we do not have the same kind of ecosystems that once they used to have. So all this is connected in a way. So I think it's 11:40. Let me spend few minutes on this particular topic, because Mr. Suresh has covered 90% of the discussions. So I'll just share a brief screen on this so that we can have, let me share. So what we are trying to discuss today is two important aspects in relation to climate change. We are saying how things have been there in the communities and how it is getting impacted. In the overall scenario, it is not the ecology that could be affected, but how are the communities getting affected is what we need to look at. In the community, we have different stakeholders, right, from the young child which is in the womb till elderly person. I'm not able to see my show all windows. Okay. Can you see? Dr. Kokila, can you see the screen? Yes, sir, I can see the screen, sir. Okay, fine. We'll just screen sharing, but I don't think anything is coming out. A small 3-minute video is there. The world is getting destroyed. We are experiencing very hot summers and very cold. People cutting down trees almost every day. People touching. Only link we can see, sir. Video is not available. Everyone is a source of climate change. Mahendran sir, the video play pananga YouTube video va. Ninga play paninga theriyum sir. It is not coming. No, it's only the link is coming. You just play the video, okay, please. Sorry. Some of the animals that live in the wetlands, they are dying usually, or some people plant maize, but because there wasn't much rain during that time, there was devastation to the crops and people were left hungry. Fine, I think there's a little problem with the screen. I will. No, you didn't write, sir. You just click on that link. Maybe I will share. You can share, talk to other people so we can get it. So we are, can you see this side? Climate disasters yes, and children. Fine. Yes, sir. Yes, sir. So what we are trying to talk is, because as Mr. Suresh has covered most part of it, I'll just go directly on few issues which may be important. Basically talking about why children we are talking today. As in one of the slides, it says children are most affected because they are vulnerable. And we see across the globe that nearly 23 million people will be displaced, 1.4 million getting injured. And this is what's happening across the globe. It's not, this is a data which is about 5 years back, but things have changed. If you see 2015 Chennai floods, then the cyclone Thane, then we had cyclone in 2018 in Tamil Nadu. And the recent cyclones in 2020, we had back-to-back cyclones. Cyclone Niwar and Cyclone Burvi.
Then we had Kerala floods in 2018, which devastated Kerala to a largest extent. We had Uttarakhand floods, flash floods, which led to devastating of Uttarakhand to a large extent. We see, as Mr. Suresh was saying, Assam, which experiences floods almost 6 months of a year, and people have adapted to it. So similarly, Bihar is experiencing floods. We are seeing, and in the recent past, in the last 1 month, if you look at the experiences, as the tropical oceans, especially Bay of Bengal, is getting heated up, and it is known to, it's known for Bangladesh, it is known as Sorrow Bay of Bengal, because quite often there are cyclone storms getting. Just in September, we had three circulations formulation in Bay of Bengal, because if you look at the, as he was sharing also, our agriculture or rainy season, it starts from June 1st and ends almost in August, and September there may be little drizzling in some places as a support to the agricultural crops. But we had three cyclone circulation, and I've seen rains continuously for 15 days in Hyderabad. We are seeing rains in Orissa, or Andhra Pradesh. What happens is, now this, because of these rains, you cannot actually get a good crop. So when there is no good crop, then the entire family's support mechanisms gets affected, entire food supply gets affected. So in this context, when you look at the past situations, we're seeing why we're talking about children and women, because they are the worst affected by disasters and risks that are increasing with climate change. Because some of the hazards, when we talk about hazards, we talk about natural and human-induced hazards. Some hazards are directly prone to climate change. Some are not prone. For example, earthquake has no much relationship. As of till now, the research has said earthquake is not due to climate change. But we see cyclones, we see flash floods, we see landslides, we see air pollution, we see forest fires. These are all facts that because of climate change, because when we see there is no enough rain, we have a lot more of dry leaves in the forest, which leads to forest fires. We see cyclones coming up quite often on the Bay of, on the coast, and the population, the coast are the most severely affected. People who stay on the coast would listen that today you don't go into the sea because weather is not good. Maybe after a week they say, okay, weather is fine. Or after another week they say weather is not good. So the coastal marine population, especially Katamaram, Chinnaboat, they cannot get into the sea when the weather is bad, which means the livelihood is lost. See, similarly, when there is a storm on the ocean, then we see the coastal population gets affected. So when these things get affected, it is again the children and women who are affected. As said earlier, it affects their education because schools have to be closed. Or when there's a severe cyclone, if you do not have sufficient shelters to house people, then we use the schools. When we use the schools, those days when the weather is not good, a cyclone is there, schools do not function, which means the learning instructions on those days gets affected. In the pathina COVID pathanambu, when there was a lockdown of 20-21 days, education is not there, and schools started getting lined up to use technology, but everybody did not have access to education because everybody did not have access to computers, smartphones as such. So in a way they get affected. That's what we have seen. So this is in tsunami, which we look at 75% were women and children. Then some of things which I have mentioned in green are right, directly related to the climate, because cyclone Thane or Koshi floods in Bihar, cyclone Phalen, Uttarakhand floods, Tamil Nadu floods. So this continues getting affected. We see this kind of issues when there is hazard event. We see health, nutrition getting affected, protection, because we also saw in the previous slides, previous presentations, where health gets affected, the basic service gets affected.
especially the immunization and nutrition. For UNICEF, when we talk about basic services for children, we talk about these basic immunization and nutrition. Malnutrition needs to be addressed. So what, whenever there is a disaster event, we go a step backwards because the regular services gets affected. If we have COVID-19 cases, we do not have much data to say how much of children missed their regular vaccination. How many of the women who were pregnant missed their vaccination? We do not know how many children moved into malnutrition because at Anganwadi centers, but that got affected. So did how many people get were pushed back to malnutrition? There are health issues. Nowadays, we are talking about mental health because children, parents, everybody within the four walls of the house, 24/7, no let out for activities, calling friends, talking, and all other activities that may be there for men or women, and children got affected. So there are mental issues that are there. Then we see in the last 1 month, because continuous rains in Hyderabad, which I've noticed, is the dengue fever has increased. The number of cases have increased. So people, we see because of waterlogging that things are taking place. Vector-borne diseases, malaria cases have increased, especially in the tribal hamlets, tribal communities, this gets affected. And we see how these particular hazard events have impact on child protection. I'm taking recent examples, taking COVID as an pandemic, having a global impact is also an hazard which has created a disaster across the globe. We see large number of children migrating along with their families during the lockdown, walking hundreds of miles along with their parents. We have seen people getting displaced because of various other issues. There has been violence against people because both in their own villages, because people returning from Delhi, Bombay, or getting back to the villages were not accepted in the villages. They're asking to stay outside till they get quarantined. Then we see number of child marriages have increased during this 1.5 years because extra burden at home or safety of the children of adolescent girls. Then they felt it is appropriate time to get allow them to marry because schools are not happening, schools were not functioning, so it's better them to get married. So these are the issues that we see when a disaster occurs. So we just basically I'm trying to show you some hazards that we come across, which we need to understand from the climate point of view, because the hazard events are directly related to the climate change that is taking place. The more the climate change that takes place, more changes in the ecosystem, we see more hazard events taking place. And more hazard events, the more fatalities, injuries, casualties, and disruption in regular life. This is how our country is. Basically, we see earthquake in the Himalayan region, especially they are more prone. We have flood approximately because we have a long coastline and we have big river basins, Krishna, Kaveri, Godavari, Brahmaputra. Then we have Mahanadi. So all this are prone for floods and river erosion. And in the last 10, 15 years, there have been programs for controlling the coastal land erosion because we're seeing, as Dr. Suresh was saying, due to climate change, we have seen increase of water in the sea because the iceberg, continents are shedding their ice, so that we are seeing increase in water that is going to cover not only the small islands, but also eating into the landmass of the coastal population, coastal areas. We have seen avalanches, landslides, especially if you look at Coorg in 2018, then the Wayanad district. Then we had the Periyar areas, Pathanamthitta, then Idukki,
experienced landslides because of heavy rains that led to, because the forest covers were reduced. The trees which were holding the landmass, because trees were removed, your landmass gave up. And especially in Coorg, because many of the forest areas were cut up and tea estates or coffee estates were put up. So automatically these lands get landslides. So this is in terms of the hazard situation, what in a disaster, this is not in relation to the climate aspects, but if you look at disasters, then we have this kind of physical impact, education, economic and psychosocial impact. So we come to this particular point, which already has been covered earlier. So because we need to understand this particular point of view is basically across the globe, where there is more population, the impact is also going to be more. And children, especially in the Asian continent, are huge in number, and the size, geographical size of the country is also smaller. This is going to have more impact, where we are saying around 2.3 billion children throughout the world will get affected. So these are some of the high flood occurrence zones, which we see in Indian context. We see the entire north, especially from Assam, Bihar, Uttar Pradesh, where the rivers originate in Himalayas, because there is also increase in water level, increase in infrastructure programs in the Himalayan region for which they are not suitable. Himalaya is not suitable for the infrastructures that is being taken up in the Himalayan region, especially dams, Chamoli. We have seen in the last 6 months, we have seen number of incidents of landslides in Chamoli region, causing irreparable damage to the existing infrastructures. So the plans are done without having consideration to the climate and to the geographical locations. Because earlier in the initial period of independence, if you see, majority of the industries were in the south, because the south had environment and land which was suitable for industries. The Himalayan range was not suitable, so we did not have big industries on the Himalayan belt. But now infrastructure increasing and we're seeing disasters happening. And we see about 160 children are extremely high drought severity is there for almost 160 million. So when there is no rain, we have drought situations. When there is a drought, we have scarcity of water. When there is a scarcity of water, we have issues related at home. Migration takes place. People move from rural farming land to urban areas for work, which means there is a cycle of connectivity between on a particular climate-induced disaster to social and economic lifestyle of people. And the drought in 2016 was so severe, the Supreme Court of India had to intervene, asking about 8 state governments to pull up their socks and work on the drought conditions, because people were migrating, no water availability was less, because when you don't have good drains, we do not have sufficient water. Immediately after that, we saw in 2018, we saw floods taking place in this Maharashtra region, Karnataka, northern Karnataka region, because of heavy rains in the catchment areas. So this is how things we see, and which is very evident and visible. But unfortunately, in spite of having visibility, we don't seem to be working on those issues. If you look at, these are the some issues that we need from drought. We see, as I said, it increases children to be outside the school, because when a drought, family migrates. Sometimes children go along with the families or they stay back in the village, which means they are open for abuse and violence. They are open to become child laborers. Then they have health issues, malnutrition increases. So we have a score of direct and indirect impact on children, whether you call it a drought or you call it a floods, because floods, you see, it's in a shock which you can address
you know, over a period of time, say about, say, in 1 week's time or 2 weeks' time, you're able to set the recovery. But if it is a drought, it is a slow onsetting event, which, you know, it is coming, and it keeps coming and keeps going. So on those, during that period, there is a lot of stress that family goes through. No employment, no water, no food, migration, other aspects keeps coming in. So there is more of a problem that in the rural communities and even urban communities, when there is no good rains, then you have scarcity of water. If, as Sar was saying, that is a problem between states when talked about water, river waters. So when there is a good rains, nobody has issues. When there's a shortage of rains, a lot of political issues emerge. So this is then that leads to unwanted social and economic and other political issues. So that is where there is a need to understand climate change, which I see as I was sharing about economic impact, then the issues of water, health issues, all is linked in a way that we are able to see. Then we see almost these are the number of children who get affected by floods, and in terms of improved sanitation, why I'm trying to talk about the sanitation is also in case there is even drought, we are talking about Swachh Bharat mission, Swachh Bharat Plus mission. All these are taking place so that we can have toilets, so people have safety and from going outside, then improving health and hygiene. But if water is not available, then other technologies are used. But people who are used to water for sanitation purposes, if there are drought, then it is not possible. If there is floods, the toilets or the fecal sludge, fecal gets affected. So then it again contaminates the groundwater. So all this. Hello, somebody's asked a question. Illa sir, go on, sir. Okay, carry on. Sir, you can take another 10-15 minutes, no problem. That's what Kogla madam is. I will spend this another 2 minutes is there. No problem. Madam, we started late, so no problem. Another 10 minutes also is okay. We can have interaction also with the students. Yes. We can look at, as I said, it is inequity. Climate change is also an inequity issue, because if you look at the discussion at global level, people who are already enjoyed all the technologies, like using 24/7 AC in their homes, or power across Europe. And all these people now want the smaller countries to adapt technologies or adapt, saying that you do not burn more carbon because they have already enjoyed it. In order to maintain their lifestyle, the third world countries have to adhere to this particular climate change norms. But these countries do not have necessary resources or technology to adapt those technologies. And during these 2 years of COVID, their fund transfers of technology transfers have also been affected. So one or the other disasters that emerges from climate change, or even if it does not emerge from a climate change, it impacts overall development. So just move to the last part of it. This important child rights I'll cover, because Mr. Suresh has covered majority of it. We are trying to look at some CRC, Child Rights Convention, from four important principles that talks about issues of addressing climate change as well as disasters. When Convention on the Rights of Children was done in 1989, the concept of climate change was not integrated. But over the years, the SDG goals, the UN COP 21 talked about climate change. The SDG goals number 11 and 13 talks about disaster management as well as the climate change. So in this context, we are trying to see how best we are trying to find ourselves within this context, within the context of CRC. How does climate change can be integrated? If you look at life as an issue under Article 6,
of CRC, it talks about life. It talks on 24 talks about health. Then about 27 talks about living conditions. 28 talks about education. 30 talks about effective management of families. So various articles are of CRC are linked, and we're trying to analyze and see how best these climate change issues can be embedded into Convention on the Rights of the Children. So in the background of this, we are trying to see how the children, right from time conceiving to their 18 or 21 or 22, the impact of child rights can be seen. So now UNICEF has also moved to a level of youth. Apart from the children below 18, it also talks about youth in the range of 19 and 20, so that they are also being supported and promoted to become the champions for climate change and other issues. So in this context, we have seen four principles: relevance for humanitarian action. So here, as you said, this impact has got makes children suffer most. So there is a need for continued humanitarian action, which provides food, which takes care of their learning, continuation of the learning levels, their health issues are to be considered. These, I think, are from Afghanistan, if I'm not mistaken, way back, sometime back, but the situation has not changed. Situation becoming worse also. So this is what you're talking about, survival and development. Article 6 talks about that we need to ensure, irrespective of climate or anything, physical, psychological, emotional, and spiritual development of children to continue at all times. And there is a non-discrimination in our efforts, because as I said, it is climate change is an issue of inequities. So we need to look at our efforts is non-discriminatory, irrespective of children, whether they belong to a developed world or developing countries or underdeveloped. The response has to be non-discriminatory when child gets affected by that. Then it is we're talking about participatory process, because the participation voice of youth we're talking about is a participation platform. There is a need. When Greta Thunberg was asked to address the UN, she made a statement, though people did not like the way she spoke, but that was the truth. And the truth was that people need to address this issue. People cannot ignore saying that my country will not get involved. My people not get involved. It doesn't go. Even if we say iniquities and we say in India, we will not follow up UN COP, it's not only people in India get affected, it affects the entire globe. And we cannot be mute spectators to things happening around us. So here we are talking about the participation of youth and children in this whole issue of climate change and issues that are directly impacting their life. Because today we may say our focus may be our education, focus could be employment, but we need to see how best these employments will sustain. Even if you're talking about engineering, IT, business, everything, we can all do that. But if my house is not in proper order, see, success of a person, efficiency of a person, all depends how your family environment is there and how your work environment is there, how your society environment is there. If these things are connected and are not addressed, then I don't think anybody could be effective as they are. So we are talking about issues. So here also we are talking about principle of how do we adjust interventions with children, and what are the agreed procedures that should be implemented to ensure this principle of all the principles of child rights are upheld. So here we are talking about critical issues that has impact on children, right? As I said, from a prenatal stage to 18 years, because we also see here various at different stages of children, different kind of impact takes place. As I said, if there is no immunization gets affected, then the child in the womb gets as a problem. Similarly, at every stage, if learning doesn't take place in school, then it becomes a problematic, because my learning levels of 2 years would be, I'll be behind by 2 years because of COVID-19. And if my environment in the college or is not there, then as a student, when I come out, my outlook would be different.
So there is issues of survival, which we talk about. The CRC talks about four important areas: survival, development, growth, protection, and participation. So this, if you look at, this also addresses what each department or ministry needs to do for each of these groups and how they have to integrate climate change into the respective ministries. Now, what is happening is we are talking in silos. We are talking independently. They say climate change is the responsibility of Ministry of Forest, Environment and Climate Change. It is not their role. They are only a nodal agency. It needs to be addressed by every department, every ministry, in a way that climate change issues can be mainstream and integrated. As Suresh was talking about policy issues, it is not just with one ministry, but everything. So these are some of the things that we can look at it. This is in relation to disasters. How do we relate humanitarian work? How do we link DRR and climate change adaptation policies? And what is the area that we can look at? Because already shared whether we can look at greenhouse management of cutting greenhouse gas. And most important, is there a platform for children and youth to participate in this whole discussion? Whether such a platforms can be created in our universities, in our colleges, in our schools, where children, we do not need to do big things, but within our own campus, can things can change. So this is in relation to health action that is needed, that we need to look at it. Cultures, human society has got relation to global environment changes, where it affects water, as a food security, we're talking about physical environment, microbial patterns, that is, we're talking about vector-borne disease and other things, then how it impacts the human society. So at the end of this session, we're trying to see the key message that we need to look from our own perspective is that the women and children are worst affected, and they are sensitive and critical. Any break in the cycle in this whole process of development will impact children and families. And children and youth need to be part of the solution. In the last slide, Mr. Suresh was speaking of the solution parts of it. I mean, we need to be part of this process. If we are not part of this process, we cannot blame tomorrow, I think, because we have a habit of blaming. And the government pannaanga appa nammalku enna theriyum enga appa pannaar enak theriyad adallam. We cannot blame on somebody else. When I know something, I cannot blame somebody else. So how do I become part of this whole process? So this is how it is. So any questions that we can look at it, we can talk about it. I'm trying to see. Yes, fine. Sorry, I've gone more than 10 minutes extra. But the whole point of climate change is that let us, you please note down your own experiences, own events that take place in and around you. We don't need any big cases, many big evidences to look at it. Our own families, our own communities are experiencing it, and how best can we be part of the solution? Over from my side. Thank you, and over from my side. Thank you, sir. Thank you very much, sir. That's a wonderful presentation. If people have, students have some questions, or faculty has some clarifications, I think sir is also there, then we can. I think you're on mute, Dr. Shubha. Hello. Yes, we can hear. Yes. So thank you, Mahendran sir. Sir, நம்ம மகேந்திரன் சாரும் சரி சுரேஷ் சாரும் சரி கடந்த 1.5 மணி நேரத்துக்கு மேல வந்து கிளைமேட் சேஞ்ச்னா என்னன்றத பத்தி சொன்னாங்க, வெதர்னா என்னன்றத சொன்னாங்க, சைல்ட் ரைட்ஸ்ல எப்படி இஷ்யூஸ் நமக்கு பாதிக்கப்படுது, எப்படி குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க, எப்படி விமன் பாதிக்கப்படுறாங்க, அஸ் அ யூத் நீங்க எப்படி ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டு நீங்க சேஞ்ச் பண்ண முடியும் இந்த கான்டெக்ஸ்ட் அப்படிங்கிற விஷயத்த நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதை டெஃபினட்டா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு புது ஒரு புது டாபிக்கா இருந்தா கூட இது வந்து ஒரு பெரிய டாபிக். நெக்ஸ்ட் 30 இயர்ஸ்க்கு இந்த டாபிக் பத்தி எல்லாருமே பேச போறாங்க. ஸோ அதனால இப்போ வந்து ஓபன் டு ஸ்டூடெண்ட்ஸ், பிளீஸ் ஆஸ்க் க்வெஸ்சன்ஸ். இட்ஸ் ஓபன் டு யூ மிஸ் சுபா அண்ட் டாக்டர் கோகில். ஐ ஜஸ்ட் வுட் லைக் டு ஆஸ்க் யூ
is there some Kokila kind of, madam, you can just facilitate. I'm just Dr. Kokila, is there some kind of a platform in your school, in your institution that talks about climate issues, where some kind of whether through NSS or NCC some climate change activities have been taken? Sir, so far we have not yet initiated, sir, but in future definitely we are going to initiate some actions. We do have NSS students club also, and we have eco club students also. Okay. I could see that a lot of faculty members also there, they can also participate, and they can, the interaction, you can share your ideas how we can take it further. We have just initiated, we could do only that, we can, I can do the networking. But how we are going to take it up? It's a valuable thing, being on a Saturday, it's a valuable day, holiday for everybody. We have spent 2 hours, more than 2 hours, and sacrificed our holiday family time. But that should be some kind of benefit out of it. So faculty members also can come forward some ideas, how we can take it further and what way we can help you also, we can think about it. Dr. Kokila, yes, and Shubha, and other faculties, you have a PG course in social work? Yes, sir. We have, sir. Is there any students who have taken any kind of a short study as a dissertation on climate change? No, sir. Okay. Then suggest, sir. No, I'm just trying to. Yes, sir. I mean, I'm just trying to push an idea in case that is possible. Correct. Yes, sir. That could, yes, stimulate students to take up issues, because that would also, yes, give, yes, them, sir, some, what Mahendran sir is rightly saying. Yeah, Mahendran sir is rightly saying. Maybe Kokila madam, we would like to suggest, you know, based on this today's webinar, yes, you can, sir, just give us a assignment to all the students, let them come back and present on what they have understood on climate change. It could be 20 slides or 10 slides. It will be very simple presentation. They can just present it among their students itself. So that will at least push them to learn and search to learn the topic. Yes, yes, ma'am. Yes, ma'am. We'll do that. And one more thing, I have Bharathiya University of Coimbatore is very keen about taking this initiative further. And the Dean of Social Work is now, he is in charge of academic activities of the entire university colleges, affiliated colleges also. So the same thing can be spread, the news can be spread with all the colleges across Coimbatore through Bharathiyar University. So this could be a beginning. That's what I talked to Kokila madam also. You speak to Dr. Sanmo Vadivu. She has asked me to take it further with all the colleges. So maybe we can take this as an experiment, how much students have basic knowledge, how much knowledge faculties have got, and what kind of initiatives could be started in the colleges, like Red Ribbon we have for AIDS. Yes. So Youth Red Cross is there, something like that. There are some colleges, they have started Green Warriors. Ministry of Education is already started. I have completed 330 webinars with Ministry of Higher Education, Government of India. In 12 states. So they are giving Green Warrior Awards, or Green Champion, I think, Green Champion Awards. So they choose, I can speak to Ministry of Higher Education. So that is going to be a major contribution for your NAC accreditation. So think that way also, it will be very useful. So from our side, we are ready to network, provide a platform, experts are available, and we can motivate. But how this could be taken to a full form and give some benefit, impact out of it, and students come out, maybe some, the indicator could be of students intending to go for PhD in climate change. That could be a good indicator. Or maybe even in MSW, you have field work, isn't it? Yes, sir. Yes, sir. We have, sir. Okay. Subha madam can tell you that in Chennai, they are arranged, in the colleges, they are arranged. And the students themselves, they have went to many places, to Tirupur. And I was surprised to, so surprised to go to understand that we went to Kodungayo. That's a dump yard. It's people, usually they don't go that side. So they went and they studied, they interviewed the children and they presented. It was a wonderful presentation. I really enjoyed that. Even though it went for 3 hours, it was a wonderful time we had. Yeah. So that makes us to give more of the stuff to make it further. So think it over. Any faculty member can come out with the idea how we can take it further, because
this is a good opportunity. I'm really thankful to Sugata Rai sir, Subha madam, and Mahendran sir for accepting our request to come and talk to students. Usually UNICEF, they got limitations, but they have taken the privilege of requesting the Don't worry, sir. I'm available at any point. Yes, sir. But as a UNICEF protocol I'm talking about, since I have been UNDP, when Saturday initially we don't take it. But initially, but it's all because I think at this particular juncture, I also would see if can SMS college and Ms. Shubha and Marisalam could also look into it, where we can initiate a climate change dialogue at the state level. Some kind of climatology. I'm just trying to work on a climatology report for Tamil Nadu. Exactly. So some kind of mechanisms we can work out. And with Dr. Kokila and and their institution can also take lead along with Bharatiya University. Yeah. Because issues, Tamil Nadu is also having a long coastline. Has got drought districts like Tirunamalai and those parts of the town. And we have forest areas in the Nilgiri belt as such. Yes. So there is a need for, because we Tamil Nadu has got a 12-year DRR plan, perspective plan, which we are trying to review now. So we can look at all these academic institutions and others that we can play a bigger role in the state, and exactly. I'd be interested to support both in terms of knowledge management, technical guidelines, and if requires some kind of a financial resources, right. A fellowship for students to take it up, we can look into it. This is why I was very particular about two reasons. One is industrial area is full of industries, number one. Number two is fully covered with green power. You got the Western Ghats cover. Number three, very important thing is, as per the NDMA guidelines, Vellore, Salem, Coimbatore, Nilgiris, up to Chennai, it's all zone three. We are in zone three, earthquake prone areas. Okay, so anytime earthquake could happen, because we are all living in a very tectonic plate movement era. So anything could happen. So that time, industries are the major livelihood option in Coimbatore. If that has been affected, I don't know. Because see, now Tirupur, the entire 2 years, Tirupur is completely collapsed. Now it will take another 10 years for them to come to their original shape because of this COVID situation. So we have to be prepared, and climate change is playing a major role. And sir has correctly said about this child labor is a big issue because of the family issues. Children are denied of their education rights and they are forced to go for work. Okay. So think about it. And you've got a big role, and any faculty member can come out with your views and how we can help you in taking this initiative further. Madam Kokila, madam, you can just ask for the feedback from the students. Any questions? Yes. Dropped out. We can conclude. Actually, I think it's the corporation people had come in. Okay. They're in the campus. They're conducting the COVID test. Okay. So people are going them. There. We so that's the problem it. Because of that. Yes. Fine. Okay, ma'am. I'll ask Ms. Pongodi, the Assistant Professor, Department of Social Work, to deliver a word of thanks. Pongodi, it's over to you. Thank you, ma'am. So on behalf of SMS College of Arts and Science, Department of Social Work, I take this opportunity to propose the word of thanks. I first of all thank our resource persons, Mr. Suresh Mariselvan, former advisor, DAN, IDA, UNFPA, and UNDP, and Mr. Mahendra Rajaram, DRR officer, South India UNICEF. We are really enlightened with your knowledge and presence, sir. A special thanks to Mr. Sugata Roy, Communication, Advocacy, and Partnership Professional, UNICEF, and Mrs. Subha J, working as CODI consultant, UNICEF Chennai. Thank you for your overall coordination in organizing this webinar. I would like to thank our principal for his enthusiastic support. I thank all the head of the department, teaching and non-teaching staffs for their support and coordination. I thank our participants from various institutions and organizations for their active participation. With these warm words,
I would like to end this webinar. Thank you all. Thank you. Thank you, ma'am. Thank you. Thank you. Thank you, sir. Thank you, sir. Sir. Thank you. Thank you. Thank you. Thank you, Shubha ma'am. Sure, sir. Thank you, sir. Thank you, Shubha ma'am. I am learning a lot. Of... Yes. Thank you, Margaret. I'm very happy. This a great opportunity. Thank you, Mahendra. Learn things, sir. Sir, we come with a lot of innovations. Catch up with both of you, Dr. Shubha and Mr. Suresh. I'll catch up with you maybe on Monday. Sure, sir. Sure, sir. Thank you. Bye. Have a wonderful weekend. Thank you, sir. Further. Thank you. Bye. Bye. Thank you, sir.